वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। उमज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिनिति नामिनि नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे हरे राम राम हरे राम हरे राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன சாப்டர் ஓடிட்டு இருக்கு, இதை நானே உங்ககிட்ட தான் கேட்டேன். ஸோ நீங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோம். பட் ஸ்டில் என்ன சாப்டர் பண்ணிட்டு இருக்கோம், டாபிக் என்ன, ஹெட்டிங் என்ன, மீனிங் என்ன, அதுக்கு ஹரே கிருஷ்ணா. சாப்டர் பேர் தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் மாதாஜி. அதுல வெரி நைஸ். பகவான் 3 ஸ்லோகங்கள்ல தெய்வீக குணங்களை பத்தி சொன்னாரு. அடுத்து ஒரு 4th ஸ்லோகத்துல அசுர குணத்தையும் லிஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை பத்தி டீட்டெயில்டா டிஸ்கஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 20th ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிருக்கோம் மாதாஜி. வெரி நைஸ். ஸோ இப்போ ஆல்ரெடி 2 சொல்லிட்டாங்க. அதாவது தெய்வீக குணத்தை பத்தி கிருஷ்ணர் சொன்னாரு. வெரி நைஸ். அண்ட் அர்ஜுனா உனக்கு தெய்வீகம் குணம் இருக்குன்னு அப்புறமா சர்டிஃபை கூட பண்ணுவாரு. இப்போ எதுக்கோசரம் தெய்வீக குணங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம தெய்வீக குணங்கள் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கோ அதை ப்ரிசர்வ் பண்ணணும், எதெல்லாம் இல்லையோ அதை ஆட் பண்ணிக்கணும். ஓகே. இப்போ அதோட சேர்ந்து அசுர குணங்கள் பத்தி சொல்லியிருக்காரு. அசுர குணங்கள் எதுக்கு சொல்றாரு, இந்த மாதிரி என்ன அசுர குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கோ அதை டெலீட் பண்ணணும், அதுதான் மெயின். ரைட்டு. ஸோ அப்படி டெலீட் பண்ணிட்டே வர வர நம்மளது என்ன ஆகும், பக்கெட் லிஸ்ட் மாதிரி தெய்வீக குணங்கள் ஏறிட்டே போகும், நெகட்டிவ் இது குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னு தியரி கிளாஸ் எடுக்கலாம், ரொம்ப ஈஸி. ஆனா நம்மளுக்கு பிரச்சனை எங்க இருக்கும்னா, ப்ராக்டிக்கலி இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்றதாலதான். அதாவது இந்த அசுர குணங்களை எப்படி வெளியில துரத்தலாம் என்ற செஷன் தான் இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கன்க்ளூடிங் செக்ஷன் சி. ரைட்டா. இப்போ இந்த செக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த அசுர குணங்கள் எதோட கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, துவாரங்கள், கேட்ஸ். இந்த 3 கேட்ஸ் என்னன்னா இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான 3 குவாலிட்டிஸ் என்ன. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாமே அசுர குணங்களே மோசமான குவாலிட்டி தான். பட் ஸ்பெசிபிக்கா 3 ரொம்ப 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 மோசமான அசுர குணங்கள் என்ன? அகங்காரம் மெயினா, அகங்காரம், லோபம், பேராசை மாதாஜி. வெரி நைஸ். ஆக்சுவலி அகங்காரம் பேட் குவாலிட்டி தான். பட் அகங்காரம் இருக்கிறதுலயே மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த 6ல ரொம்ப மோசம் மாதாஜி சொன்ன மாதிரி பேராசை, கோபம் அண்ட் ஆசைதான் எல்லாத்துக்குமே மூல காரணம். இந்த ஆசை நமக்கு நிறைவராத போது நமக்கு அந்த குரோதம்ன்ற கோபம் வரும். அதோட இன்னும் ஆசை கூடிக்கிட்டே போய் பேராசையும் வந்துரும். இந்த 3மே நம்மள அதைக்கு எடுத்துட்டு போறது மாதாஜி. ஸோ பேசிக்கலி 2 ஆசை நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது, டிசையர். பட் எக்ஸ்ட்ரீம் ஆசை லஸ்ட்னு, நிறைவேறலன்னா கோபம் வரும், நிறைவேறிச்சன்னா பேராசை வரும். ரைட். இப்போ இதுல சட்டில் டிஃபரன்சஸ் இருக்கானா? இருக்கு. இப்போ கோவத்துக்கு நம்ம எக்ஸாம்பிளே கொடுக்க வேணாம், நம்ம கண்ணாடியில பார்த்தாலே நம்மளுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்துடும். இப்போ சரித்திரத்துல லஸ்ட் அதுக்கும் கிரீட் பேராசைக்கும் உதாரணங்கள் கொடுங்க. ராவணனும் ஹிரண்யகசிப்பு சொல்லலாமா மாதாஜி? வெரி நைஸ், பர்ஃபெக்ட். சோ லஸ்ட்டுக்கு யார் சொல்வீங்க?
காமத்துக்கும், அதாவது அந்த ஆசை வந்து ராவணன், கிரீட் வந்து ராவணன், ஹிரண்யகசிப்பு. ரைட், ராவணன். பேராசைக்கு வந்து ஹிரண்யகசிபு. இப்போ நீங்க இமீடியட்லி கேட்கலாம், அப்போ மாதாஜி இவருக்கு வந்து பேராசை இல்லையா, இவர் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன்? அதெல்லாம் இல்ல. ஒரு குவாலிட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து ஹேண்ட் இன் க்ளவ் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து அப்படியே கையை கோத்துட்டு வந்துடுமா. ஸோ அதனால வந்து இது ஒண்டிதா குவாலிட்டியா அப்படின்னு நம்ம ஃபீலே பண்ண வேணாம், மற்றதெல்லாம் வரும். பட் எதுக்கோசரம் இதை ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னா, டாமினன்ட் குவாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப அதிக ரொம்ப டாமினேட் பண்ற ஒரு குவாலிட்டி. அந்த குவாலிட்டி தான் இங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிறதுலே அந்த குவாலிட்டிஸ்ல பார்த்தோம்னா ராவணனோட குவாலிட்டியும் நம்ம பார்த்துருக்கோம். இது நம்ம டெக்ஸ்ட் பார்க்கறச்சே நம்ம இன்னும் நிறைய பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நீங்க எடுக்கலாம். நீங்க ஒரு செகண்ட், ஸ்லோகம் 21st ஸ்லோகத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். யாராவது 21st ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவே மாதாஜி. வாசிங்க மாதாஜி. திவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனः காமக்ரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். டிரான்ஸ்லேஷன்: காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கிறதுலே வெரி பியூட்டிஃபுல் என்னன்னா, இந்த 3 வந்து இப்ப வந்து நம்ம வந்து சொர்க்கத்துக்கு எப்படி எல்லாம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறோம், எல்லாமே டார்கெட் பண்றோம். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஜுவாலா என்னன்னா, இந்த 3 இருந்துச்சுன்னா கண்டிப்பா நடக்கும். மறுபிறவி என்றதெல்லாம் வேற, ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். நம்ம என்ன டிமானிக் குவாலிட்டி, அசுர குணங்கள் இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு. அசுர குணங்கள் இருந்தோம்னா நம்ம வந்து நரகத்துக்கு ஸ்லைட் ஆயிட்டே வருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்மளுக்கு தோன்றது என்னன்னா, கிருஷ்ணர் எதிரில வந்து மீட் பண்ண அதாவது அசுரர்கள் எல்லாம் என்ன மாதிரி முக்தி வந்துச்சு. ஸோ லாஜிக்கலி பார்த்தா ரெண்டுமே ஒண்ணுதானே மாதாஜி. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மானி அனாவிரத்தம் இல்லாட்டா என்ன, அனுப்புலேனி கிருஷ்ணானுஷீலனம் இருந்தா போறோம் இல்லையா அப்படின்னு. அவ்வளோ ஒரு எனிமிட்டி வேணும் கிருஷ்ணரே 24/7 நினைக்கிறதுக்கு. அப்படி ஒரு எனிமிட்டி 24/7 கிருஷ்ணரை பத்தி நினைக்கணும்னா அந்த எனிமிட்டி கூட நார்மலான ஒரு பர்சனா இருக்க முடியாது. அதுலயும் நிறைய பாவங்கள் இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தா, நம்ம நார்மலா சொல்ற ராவணன், கம்சன், ரைட், இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா 24/7 கிருஷ்ணரை எப்படி நினைக்க முடிஞ்சது அவங்களால விரோதியா அப்படின்னு கூட. இவங்கெல்லாம் வைகுண்டவாசிகள், ரைட். வைகுண்டால வந்து டிமோட் ஆனோம்னா எங்க வருவாங்க? வைகுண்டாவில் இருந்து டிமோட் ஆனா அதுக்கு என்ன ஜெயில்? ஜெயிலோட பேர் என்ன? அந்த ஜெயிலோட பேர் எக்ஸாக்ட்லி. சோ வைகுண்டத்துல இருந்து டிமோட் ஆனா வரக்கூடிய இல்ல வர முடிஞ்ச ஒரே ஜெயில் வந்து பூலோகம் தான். சோ பூலோக ஜெயிலுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. அப்படி ஜெயிலுக்கு வந்தாலும் அவங்களோட எக்ஸ் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க எல்லாம் எக்ஸ் லைஃப் எல்லாம் வைகுண்டவாசிகள். அதனால அவங்களுக்கு நேச்சுரலி வந்து திங்கிங் ஆஃப் லார்ட் வரும். ஸோ அதனால எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து அட் எனி பாயிண்ட் இன் டைம் அந்த ஃபீலிங்கோ அந்த பாவமும் நம்மக்குள்ள கொண்டு வந்துட கூடாது. நம்ம வந்து ஓகே எப்படி நினைச்சாலும் கிருஷ்ணர் கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டாரு. சரி, இல்ல மாதாஜி நீங்க சொன்னீங்க இந்த ஹிரண்யகசிபு இவங்க எல்லாம் விடுங்க, எனக்கு வந்து ஐ வில் டேக் அ பெட்டர் எக்ஸாம்பிள். யாரு? நான் வந்து எடுத்த உடனே நான் வந்து பூத்தனாவே எடுக்கிறேன். பூத்தனாவோட எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாருங்க, அவரை எடுத்த உடனே எவ்வளவு சுகதேவ கோஸ்வாமி கூட எவ்வளவு அப்ரிஷியேட் பண்றாரு கிருஷ்ணரை. அகோபக்கியம் ஸ்தனகால கூட்டம் ஜிக்வாம் செய்யாபாதியேதாத சாத்வி லபேகதம் தாஷ உச்சிதாந்த தோன்யம் கம்பா தயாலும் சரணம் ரஜேமா. கரெக்ட். கிருஷ்ணர் கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி, நம்ம லெவல் 1 அப்போ சின்ன கதை ஒண்ணு கேட்டிருப்போம். மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். என்ன கதை அப்படின்னா, அப்ப வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கதையா தோணுது என்னன்னா, ஒரு சின்ன எலி இருக்கான். அந்த எலி வந்து அந்த விளக்க வந்து பார்த்து, ஆஹா எனக்கு இந்த விளக்கன்னா அவ்வளோ இஷ்டம், அது ஏதோ சாப்பாடு ஸ்ட்ராபெரி நினைச்சு சாப்பிட்டுருமா. அது சாப்பிடறதுக்கு போறச்சு அது இறந்துடும். அப்ப கிருஷ்ணர் உடனே மோட்சம், என்னோட ஜுவாலம், அதாவது எனக்கோசரம் இருக்கிற அந்த தீபம் வந்து அழியக்கூடாதுன்னு நினைச்சு தன்னையே சாக்ரிஃபைஸ் பண்ண அந்த ஆண்டவனை நான் எப்படி, ஐ மீன் அந்த டிவோட்டியை நான் எப்படி மறக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட்
இது எல்லாத்துலயுமே என்ன கனெக்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கிருஷ்ணர் டைரக்டா கனெக்ட் ஆயிருக்காங்க. இப்போ அதே எதுக்கு நான் இதை கொண்டாடுறேன்னா பூத்தனா, ரைட்? இப்போ பூத்தனா வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள், ஏன்னா அழிச்ச ஹிஸ்டரியில இருக்கிற எல்லாரோட ஸ்டோரிக்கோசரம்னா பூத்தனாவோட ஸ்டோரி நம்ம நோண்டி பார்த்தோம்னா என்னடா அப்படின்னு பார்த்தா, பூத்தனாவோட ஸ்டோரி வந்து யாருக்காவது ஐடியா இருக்கா ஹூ இஸ் பூத்தனா அப்படின்றது? வாமதேவன் மகள் மாதாஜி, பலி மகராஜுடைய மகள் மாதாஜி. நரபலனோட மகள் கரெக்ட். வாமதேவனை பார்த்து கரெக்ட். ஆசைப்பட்டான் அம்மாவா இருக்கணும். கரெக்ட். ஸோ பேசிக்கலி அவ பார்த்து எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கக்கூடாதா அப்படின்ற ஆசை வந்தது. ஓகே, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஃபீலிங், அந்த பாவம், ஓ இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கக்கூடாதா அப்படின்ற பாவம் இருந்ததால, அவன் இந்த குழந்தை இருக்கக்கூடாதான்றதால ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவத்துல அந்த குழந்தை வந்து பெற்று எடுத்தாங்க. ரைட்? அந்த அந்த பெற்றெடுக்கணும்ன்ற ஆர்வத்தையும் அவர் சாட்டிஸ்ஃபை பண்றாரு. சோ அதனால வந்து நீங்க வந்து எதுக்கோசரம்னா எப்பவுமே நம்ம வந்து ஓகே இவர் வந்து அவங்க ரீச் ஆயிட்டாங்களேன்னா அவங்களோட பேக்ரவுண்டும் நம்ம பார்க்கணும். எதுக்கோசரம் நான் மறுபடியும் ஹைலைட் பண்றேன்னா, அசுர குணங்கள் எல்லாம் பார்த்து எப்படி இருந்தாலும், பிகாஸ் கிருஷ்ணர் எப்பவுமே இருக்கு, அவருக்கு எப்படி கிருஷ்ணரா வேணா அடையலாம், நல்லவங்களா இருந்தா இப்படி போய் அடையலாம். ஆனா இப்போ இப்படி எல்லாம் இருக்கே, இவங்களுக்கு எல்லாம் மோட்சம் வந்துச்சு, சாயுஜ்ய முக்தி கிடைச்சிச்சு இன்க்ளூடிங் கம்சருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்சரை நோண்டினோம்னா அது இன்னொரு ஸ்டோரி, ரைட்? கம்சரோட பேக்ரவுண்ட் எல்லாம். ஸோ ஒரு ஸ்டோரி போக வேண்டாம். பட் ப்ராடா என்ன சொல்ல வரேன்னா, இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பேக்ரவுண்ட் அப்படின்றது வந்து கனெக்டட், ஆல்ரெடி புனர்ஜென்மத்தில் பண்ண இதுங்கள் எல்லாமே இருக்கு. அதனால நம்ம வந்து ஓகே, அப்போ கிருஷ்ணர் கிட்ட அசுர குணங்கள் இருந்தாலும் அச்சீவ் பண்ணுவோமே, எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் ஏத்துப்பாரு அப்படின்னு இல்ல, எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் ஏத்துப்பாரு. ஆனா எப்படி இருந்தாலும் ஒர்க் ஆகாது. அதுதான் நம்மளோட செவன்த் அஃபென்ஸ். நம்மளோட செவன்த் அஃபென்ஸ் என்ன? செவன்த் அஃபென்ஸ் என்ன? யாரை வேணா தெய்வமா எடுக்க ஈக்குவலா ஆக்க கூடாது மாதாஜி. செவன்த் அஃபென்ஸ் இல்ல அது. செவன்த் அஃபென்ஸ் என்ன? செவன்த் ஏழாவது அஃபென்ஸ். டு பெர்ஃபார்ம் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆன் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம். அதாவது நான் ஜபம் சொல்றேன்ற பேரை கொண்டு நான் தப்பான செயல்களை செய்யறது. என்ன இப்போ வந்து கரெக்டா சொல்லணும்னா, நான் வந்து ஓகே இன்னைக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா 2 ரவுண்ட் சொல்றேன், சித்திரலேகா மாதாஜி நான் திட்டா என்ன, ஓகே ஆஸ் அ டீச்சர் நான் திட்டலாம், அது இல்லை. பட் நான் ஜென்ரலா ஒரு டிவோட்டி அசோசியேஷன் அவங்க கிட்ட இருந்து அவங்க பாக்கெட்ல இருந்து நான் பைசா திருட்டிட்டு நான் எக்ஸ்ட்ரா 4 ரவுண்ட், அதுதான் இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் அஃபென்ஸ் ஆகும். அதை வந்து நம்ம பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து அஃபென்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்க முடியாத, மறக்க முடியாத அஃபென்ஸ்ல இது எல்லாமே வரும். அதனால வந்து இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் அஃபென்ஸ் அதுன்றதால நம்ம வந்து எப்படி இருந்தாலும் அச்சீவ் பண்ணிடலாம். அதனால நம்ம கெட்ட செயல்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்தாலும் இதுவும் ஒரு அஃபென்ஸ்ல கணக்கு வரும். அதனால நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வி ஷுட் நாட் டேக் இட் ஃபார் கிராண்டட். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கோசரம் இது சொல்றேன்னா, எல்லாருமே கோட் பண்றது வந்து இதுதான், அச்சோ இவர்கிட்ட இருந்தா எப்படி வேணா போலாமே அப்படின்னா, எப்படி வேணா போனவங்களோட ஹிஸ்டரி எடுத்தோம்னா அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்கு. நம்மளோட ஹிஸ்டரி எடுத்தோம்னா இது வரைக்கும் படிச்சோமே, அப்படியே இறங்கி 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 நரகாசுலம், நரகலோகத்துக்கு போயும் திரும்ப திரும்ப பிறவி எப்படி எடுப்பாங்க, அதாவது இந்த யோனி, யாரோட யோனியில், இந்த நரகம் இருக்கிற அந்த யோனியில் போய் இருந்து அதே மறுபடியும் தாய்ந்து கொண்டேதான் போவாங்க அப்படின்னு. அப்போனா அவங்களுக்கு விமோச்சனே இல்லைன்னா ஏதோ ஒரு அக்ஞாத்த சுக்ருதி அவங்க எங்கேயாவது வந்திருக்கும், ரைட்? இந்த மாதிரி எப்பமாவது ஒரு தடவை வந்து இந்த லெவலுக்கு வந்து என்ன சொல்றோம் நம்ம, ஏதோ ஒரு புண்ணியமோ இல்ல அந்த டைம்ல அந்த டைம் வந்து அவங்கள மீட் பண்ண போய் நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தால் இருக்குமா எல்லாம் தெரியாது, இருந்துச்சுன்னா நம்ம பல ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம விடிவுக்கும், அது வரைக்கும் அந்த நரக ரோகத்துல டோஸ்ட் ஆயிடுவோம். ஓகே, அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த சான்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணவே கூடாது. இப்படியும் இருக்கா அப்படின்றத நம்ம நினைக்க கூடாது. இந்த பேக்ரவுண்ட் நான் ஏன் போடுறேன்னா, நம்ம இது வரைக்கும் படிச்சதுல நம்ம எல்லாருக்குமே இது வரைக்கும் படிச்சது வந்து ஓகே எப்படி இருந்தாலும் நம்ம போயிடுவோம் அப்படின்றது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம போக முடியாது, ரைட்? இப்படி இருந்தாதான் போக முடியும். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஹரே கிருஷ்ணா. பிரபு ஒரு ஸ்மால் ஹெல்ப், மோகன்தாஸ் பிரபு. எஸ் மாதாஜி. பிரபு எனக்கு கொஞ்சம் அத்துல் பிரபுவோட லிங்க், நான் அதை தான் தேடிட்டு இருக்கேன், கொஞ்சம் எனக்கு அதை அனுப்பிச்சுன்றீங்களா? ஏன்னா அதை 16 சாப்டர் பிரசன்டேஷனும் நான் ரன் பண்ணணும்னு டவுன்லோட் பண்ணி வச்சது தெரியல எங்க இருக்குன்னு, அது கொஞ்சம் அனுப்ப முடியுமா? தேங்க்ஸ். ஸோ அதனால வந்து இப்போ இந்த 3 நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த 3மே இது எல்லாமே 3மே லேக் ஆகும். லேக் ஆகும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, லிபரேஷனுக்கு லேக்னா ஸ்லோ ஆகுது அப்படின்னு, ரைட்?
எக்ஸாக்ட்லி. லேக்ன்றது நான் எதுக்கு சொன்னேன்னா லேகுக்கு லஸ்ட், ஆங்கர், கிரீட், இது மூணுமே நம்ம வந்து முன்னேறும் பாதையை வந்து பின்னாடி இழுத்துறோம் நம்மள. அதுதான் இதோட அர்த்தம். ரைட். இப்ப வந்து அப்போ லிபரேஷனுக்கு பாசிபிலிட்டியே இல்லைன்னா இல்லை, எங்க நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு இருக்கிறவன் இதை பண்ணணும். அதனால இந்த மூணு வந்து விடுறதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ விட்டா எனக்கு என்ன, நம்ம ஸ்டாண்டர்ட் டைலாக், வாட் இஸ் இன் இட் ஃபார் மீ. இப்போ வந்து எல்லாத்துலயுமே எனக்கு என்ன அப்படின்ற பாவம் இருக்கிறதால அது என்ன அப்படின்றது கிருஷ்ணர் அப்பவே தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளாம் இந்த மாதிரி கேள்வி கேட்போம்னு. அதனால வந்து இதெல்லாம் விட்டா என்ன ஆகும்ன்றத அடுத்த 3 ஸ்லோகத்துல அவர் சொல்ல போறாரு. அதுதான் பார்க்க போறோம். 16.22. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, படிக்கிறாங்களா? வாசிங்க. ஏதேர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபித் நரக ஆசரத்யாத்மனः ஸ்ரேயஸ்ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொரு காமன் எக்ஸாம்பிள் நம்ம லஸ்ட்டுக்கு பாக்குறது பாத்தீங்கன்னா நம்ம அஜாமிலா. ரைட். பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோமேட்டிக்லி கண்ணில் பட்ட உடனே, அதனால்தான் வந்து இருக்கிறதுலயே வந்து சென்சஸ் தான் கட்டுப்படுத்தணும். நிறைய தடவை நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏன் சென்சஸ் கட்டுப்படுத்தணும், நான் வந்து என்ன வேணா பண்ணலாம். இப்ப வந்து காமனா எல்லாரும் கேட்கிற கேள்வி வந்து இதுதான், ஆனியன் கார்லிக் சாப்பிட்டா என்ன, சாப்பிடுறவங்களே ஒழுங்கா இருப்பாங்களா, இந்த மாதிரி டிபேட் எல்லா மீட்டிங்லயும் நம்ம பார்ப்போம். பாத்தீங்கன்னா எதுக்கு நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னா, நம்ம கோதாசா ஆகக்கூடாது. நம்ம வந்து மனதை வந்து கட்டுப்படுத்தணும். நிறைய பேர் நினைப்போம், இல்ல என்னோட மனது வந்து என் கட்டுப்படுத்தலதான் இருக்கும், இட்ஸ் மை ஃப்ரெண்ட். ஆக்சுவலா பார்த்தோம்னா நம்ம நினைக்கிறோம், ஆனா நிறைய விஷயம் நம்மளால முடியாது. 4 மணிக்கு நம்மளால எந்திரிக்க முடியுமா, முடியாது. 16 ரவுண்ட் சாண்ட் பண்ண முடியுமா, முடியாது. ஏகாதசி அப்போ எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, டிவோட்டி தான், சாண்டிங் எல்லாம் பண்றவங்க, நல்லா இருந்தேன், ஆனா என் பசங்களுக்கு வந்து நான் பேல்பூரி பண்ணிட்டு இருந்தேன், தாங்கவே முடியல, டெம்ட் ஆயிட்டேன், சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு. அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நல்லா சமைப்பாங்க ஏகாதசி பிரசாதம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யாரெல்லாம் யாத்திரைக்கு வந்திருக்கீங்களோ, நான் கிண்டலா ஃபர்ஸ்ட் எல்லாம் யாத்திரை போறச்சு ஏகாதசினா ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுவேன். என்னடா ஏகாதசி ஃபாஸ்டிங்கே இல்லையே, இது ஃபீஸ்டிங்னு சொல்வேன். நான் ஓட்டிட்டே இருப்பேன், ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் வருவாங்க. அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஏகாதசி அப்போ அஃப்கோர்ஸ் தட் இஸ் ஆல்சோ அப்ளிகபிள். ஏகாதசி அப்போ மினிமம் ஈட்டிங், மேக்சிமம் ஃபோக்கஸ் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல பண்ணணும்ன்றதால அந்த ஆப்ஷன். ஆனா அந்த காலத்துல என்னன்னா நம்ம வந்து நிறைய ஃபாலோ, எங்க அம்மா கூட சின்ன பத்துல இருந்து ஃபாலோ பண்ணுவாங்க ஏகாதசி. ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா அந்த புரிதல் இல்ல. எல்லாரும் பண்ணாங்க, நம்ம எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க, நம்மளும் பண்ணணும்ன்றச்சே அதனால பண்றதால ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சாங்க, பசங்களை நம்ம ஏன் கஷ்டப்படுத்தணும், அவங்க பண்ண வேண்டாம், அதனால அவங்களே எல்லாம் ஃபாஸ்டிங்கும் இருப்பாங்க. ஆனா இப்ப வந்து புரிதல் இருக்கச்சே, இப்போ என்ன எடுத்தீங்கன்னா நான் நினைப்பேன், அச்சோ நம்ம எல்லாம் லேட்டா ஃபாஸ்டிங் பண்ணோம். ரைட். நம்ம சின்ன பத்துல இருந்தே புரிஞ்சிச்சு இருந்துச்சுன்னா நம்ம வந்து வீட்லயே, நான் சொல்றது சின்ன குழந்தையில இருந்துன்னா இந்த நாள் பண்ற பிரசாதமே வீட்டுல நம்ம ஏகாதசி பிரசாதம் பண்ணிருப்போம். ஏன் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே ஜப்பான்லயே புரிஞ்சிருக்கு. ஏன்னா 7 இயர்ஸ் பேக் ஒரு ரிசர்ச் கண்டுபிடிச்சாங்களாம், ஏகாதசி என்ற பேர் அவங்க யூஸ் பண்ணல பேசிக்லி, ஆனா அததான் மீன் பண்றாங்க, 11th டே ஆஃப் த மூன். ரைட். ஸோ அதாவது ஏகாதசி அந்த டைம்ல வந்து அரிசி தானியங்கள், ஏன்னா நம்ம உடம்புல வந்து 70% வந்து வாட்டர் போன், ஜாப்பனீஸ் ரிசர்ச். இப்ப வந்து இதுல வந்து தண்ணி, இந்த மாதிரி ஐட்டம்ல வந்து லாட் ஆஃப் தண்ணி ஹோல்ட் ஆகும், லாட் ஆஃப் ரேஸ் ஹோல்ட் ஆகுது, இது வந்து உடம்புக்கு கெட்டது அப்படின்ற பிலாசபி அவங்க கண்டுபிடிச்சதால நேச்சுரலி அப்சார்பன்ட் இல்லாதது வீட்டு கிரெயின்ஸ் எல்லாம் அப்சர்வ் ஆகும். அப்ப எது அப்சர்வ் ஆகாது, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் வந்து ஹோல்டிங் கெப்பாசிட்டி இல்ல, மில்க், இதெல்லாம் வந்து பண்றது நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ணல, இப்போ அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மள ப்ராப்ளம் என்ன, நம்ம வந்து பெரியவங்க சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்றதுல தப்பு இல்ல. ரைட். ஆனா அப்படி ஃபாலோ பண்ணா நம்ம ஸ்லிப் ஆற சான்ஸ் இருக்கு. அதுதான் வந்து பகவத்கீதால வந்து 9th சாப்டர்ல சொல்லியிருக்காரு, அபிசேச்சு துராச்சாரியா பஜதாம் அனன்யவாக் சாதுர் ஏவச மந்தர்வியம் சமயம் விவசி தோசியக. அப்படின்னா அபிசேத்து துராச்சாரியா, எவ்வளவு துராச்சாரம் செஞ்சாலும் சாதுன்னு நீ பார்க்கணும். யார, பஜதாம் மாம் அனன்யபாக், அனன்ய டைம் அவர் பக்தி பண்றவரை. ஓகே, எப்பவுமே அவர் பக்தி பண்றாருன்னா அப்ப ஏன் அவர் தரவை விழுந்தாரு, ஏன்னா அவர் வந்து சாஸ்திரங்கள் படிக்கல, சாஸ்திரப்பட்டி வரல, அவர்
ஃபாலோ பண்றது பக்தி 24/7. ஞானம் அன்றது நான் ஞான யோகாவை குறிக்கல, பக்தி யோகாவில் சாஸ்திரங்களை புரிஞ்சுக்கிட்டு பண்ணா இதனால என்ன ஆகும், இது செய்யலைன்னா என்ன ஆகும். அதனால இப்ப சொல்லிட்டு இருக்கேன், இந்த 3 இருந்தா என்ன, அப்படி கோவப்பட்டு போனாதான் என்ன மாதாஜி. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்ட், வாட் இஸ் ராங் இன், எனக்கு கல்யாணம் ஆகல, நான் 4 பேர் கூட போனா என்ன, மத்தவங்கள பத்தியே நினைக்காதீங்க, நம்மளை பத்தி நினைச்சுக்கோங்க. இது ஆபத்து நம்மளுக்கு கூடதான். எப்ப பாரு நான் அஹிம்சா ஆனா காமன் திங்கிங், நாட் டூயிங் எனி ஹார்ம் டு அதர்ஸ். யூ கேனாட் டூ ஹார்ம் டு யுவர் செல்ஃப். அதுவும் நம்ம நினைச்சுக்கணும். அஹிம்சா ஃபர்ஸ்ட் நம்மள ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளுக்கு நம்மளே ஹார்ம் பண்ணிக்க கூடாது அப்படின்றத. இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் ஏகாதசி ஸ்டார்ட் பண்றச்சே என் பொண்ணு வந்து ஏகாதசிக்குன்னு சொல்லி ஃபாஸ்டிங் இல்லை, பட் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தான். ஓகே, பொட்டேட்டோ, பேக்டு பொட்டேட்டோ இதெல்லாம் ட்ரை பண்ணோம் ஃபர்ஸ்ட் இருந்தது. இப்போ என்னன்னா இது வந்து ஒரு பிளேஃபுல் திங்கா ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இது வந்து சின்ன குழந்தையில இருந்தே பண்ணோம்னா அதோட ரிச்சுவலோட மீனிங் தெரிஞ்சு யாரா இருந்தாலும் ஃபாலோ பண்ணோம். எங்க அம்மாவே கிளாசிக் எக்ஸாம்பிள், நாங்கெல்லாம் ஃபாலோ பண்ணதே இல்லை, ரைட். ஏன்னா எங்களுக்கு தெரியாது, அவங்களும் வருத்தப்பட்டதே இல்லை, அதாவது எங்களை கம்பல் பண்ணதே இல்லை, ரைட். ஏன் பண்ணல, ஐயோ பசங்க ஏன் கஷ்டப்படணும், நம்ம எதுவா இருந்தாலும் நம்மளே பண்ணலாமேன்னு. டிவோஷனல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் ஒரு பியோர் டிவோட்டி இருந்தா தலைமுறை அப்படியே மேல கீழே லெஃப்ட் ரைட் டவுனு சைடு எல்லாம் ஆகும், ஆட்டம். ஆனா பியோர் டிவோட்டி வர்ற வரைக்கும் நம்ம டிவோஷன் நம்ம தான் பண்ணணும். நம்ம பரம்பரையில யாராவது பியோர் டிவோட்டி வந்து என்ன லிபரேட் பண்றாரான்னு வெயிட் பண்ண முடியாது. அதுதான் இன்னைக்கு ஏகாதசியோட கதை. உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஏகாதசியோட பேர் என்ன? மோட்சத ஏகாதசி. இன்னைக்கு ஏகாதசியில என்ன ஆகுதுன்னா, ஒருத்தருக்கு கனவு வருது. ஓகே, என்ன கனவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவரோட தந்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி கனவு வருது. அதாவது நான் நரகத்துல இருக்கனே, மகனே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கனவு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அச்சோ இந்த மாதிரி கனவு நம்மளுக்கு வந்துச்சேன்னு, இப்ப மாதிரி எல்லாம் இல்ல, இட்ஸ் அ பேட் ட்ரீம் யார், யூ ஜஸ்ட் ட்ரிங்க் 1 glass of water and sleep. இப்போ ஸ்டாண்டர்டா சொல்றது அதுதான் இல்லையா, நீ வந்து சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லுவோம், ரைட். அதனால என்ன, இந்த அவர் வந்து அதாவது இதே மோட்சத ஏகாதசியின் கனவு வந்துச்சுன்றதுக்கும் கனெக்ட் இருக்கு. அந்த ஃபாதர் வந்து அவஸ்தப்படுறாரு, மோட்சம் கிடைக்காம அவஸ்தப்படுறதால மோட்சத ஏகாதசி. ஓகே, என்னதான் பண்ண முடியும், எனக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சே, நான் எப்படி பண்ண முடியும், என் தந்தை கஷ்டப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு. இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் மாறிச்சு, அப்பா உயிரோட இருந்து கஷ்டப்பட்டாலே போட்டோம், ஹூ கேர்ஸ் அப்படின்ற மாதிரி. அப்பெல்லாம் அந்த காலத்துல மகன் எல்லாம் நல்ல ஐயோ அப்பா கஷ்டப்படுறாரேன்னு போய் வருத்தப்பட்டு போய் புலம்பி இருக்காரு. அப்ப வந்து என்ன சொன்னாருன்னா, நீ வந்து இந்த மாதிரி ஒரு ரிஷி, ஷார்ட் ஸ்டோரி, போய் மீட் பண்ணா அவர் சொல்வாரு கதை. ஏன்னா அவர் போய் உனக்கு என்ன வேணும், ராஜாங்க வேணுமா, இது வேணுமா, அது வேணுமா, எனக்கு எல்லாமே இருக்கு, எங்க அப்பா கஷ்டப்படுறாரு எதுக்குன்னா, அப்போ அவர் சொல்வாரு, உங்க தந்தை ஏன் கஷ்டப்படுறாருன்னா அவரோட மனைவி கிட்டே வந்து அவர் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருந்ததால அவர் வாழ்க்கை இந்த மாதிரி, அவர் ஆசைகள் அவரோட புலனே கட்டுப்படுத்தல அப்படின்னு. உடனே நம்ம நினைப்போம், அவர் மனைவி கிட்ட தானே, அவர் என்ன தப்பா பண்ணாரு, இது போயா நடக்கும், அவர் என்ன பக்கத்து வீட்டு மனைவி கிட்டியா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம குதர்க்கமா பேசுவோம். ஏன்னா we love it. நம்மளுக்கு ஏதாவது ஏடாகுடமா பேசணும்னா நம்மளுக்கு இயற்கையா ரொம்ப பிடிக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம ஏடாகுடமா பேசினாலும் நேரலா பேசினாலும் நம்ம பண்ற தப்புக்கெல்லாம் அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து அங்க நரக்கத்துலதான் போய் செட்டில் பண்ணணும். சோ இப்போ அவர் போனதால இவர் சொன்னாராம், நீ வந்து ஏகாதசிக்கு விரதம் இரு, நீ ஏகாதசிக்கு விரதம் என்னன்னா நீ வந்து யூல் கெட் மோக்ஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாலதான் மோக்ஷத ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏகாதசிக்கு பேரும் வந்தது. சோ அதை வந்து நம்ம எதுக்கு நம்ம ஃபாலோ பண்றோம்ன்றதுக்கோசரம். சோ இதுதான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் ஏகாதசி. ஏன் இருக்கும் அப்படின்றதுக்கு நான் இந்த ஏகாதசியோட ஸ்டோரி ஒரு பேக்ரவுண்டுக்கு சொல்றேன். சோ இது வந்து நம்ம வந்து எதுக்கு ஃபாலோ பண்றோம் ஏகாதசி அப்படின்னா, இதுக்கு ப்ரீவியஸ் ஏகாதசி, ஐ திங்க் லாஸ்ட் மந்த் இருந்த ஏகாதசி தான் ஏகாதசியோட தேவியோட கதையும் சொன்னேன், ரைட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பர் ஸ்டோரி. என்னன்னா, கிருஷ்ணர் தூங்கி கொண்டு இருக்கார், ரைட். இப்ப வந்து இந்த கதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனா இல்ல சொல்லலையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு குகையில தூங்கி கொண்டு இருக்காரு. அப்ப வந்து முராரி அப்படின்னு ஒரு அரக்கன் வராரு. முராரி என்ற அரக்கன் வந்து எதுக்கு வராரு அப்படின்னா, முராரியோட அரக்கன் வந்து கிருஷ்ணரை அழிக்கணும் அப்படின்னு. அவங்க டார்கெட் அழிக்கிறதுக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஷார்டேஜ் ஆஃப் பொசிஷனே இல்லை, ஈஸியா எல்லாருமே வந்து ரெடி டு கில் என்ற மாதிரி வருவாரு. இப்போ அவர் வந்து யோக நித்திரையில இருக்காரு. அச்சுச்சோ மாதாஜி, நம்ம சினிமால காட்டுற மாதிரி, ரைட், வில்லன் வந்துட்டே இருக்கான், யோக நித்திரையில இவர் இருக்காரு. இப்ப வந்து அழிச்சிட்டா என்ன ஆகும் கிருஷ்ணரை அப்படின்னு
அப்படின்னு நம்ம வரி பண்ணிக்க வேணாம். கிருஷ்ணர் இஸ் கிருஷ்ணர், நம்ம இஸ் நம்ம. ஆனாலும் நம்ம பிபி ஏறும். இப்போ ஒரு மூவி பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும், அச்சோ என்ன ஆகுமோ கிருஷ்ணருக்குன்னு அந்த மாதிரி வந்து கொண்டே இருக்கிறச்சே என்ன ஆனா அந்த அரக்கனை வந்து அழிக்கிறதுக்கு கிருஷ்ணர் உடம்புல இருந்து ஆட்டோமேட்டிக் அவர்கிட்ட இருந்தே நேரா வந்து ஒரு பெண் தோண்டி வதம் செஞ்சிடுறாங்க. கிருஷ்ணருக்கே வந்து ஒரு செகண்ட் யாரா இது அப்படின்னு தோணி, யாரு அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கச்சே, நான் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்துதான் வந்திருக்கேன், நான் தான் ஏகாதசி அப்படின்னோடனே அவர் வந்து அவ்வளோ, அதாவது அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் ஏகாதசி, அதுதான் அந்த ஏகாதசியோட ஸ்பெஷாலிட்டி. அதனால 11th டே அதனாலதான் ஃபாலோ பண்ணா அந்த மாதிரி வதம் நம்ம ஆக மாட்டோம் அப்படின்ற கதையில தான் இந்த ஹோல் கான்செப்டே இருக்கு. ஓகே, ஏன் நான் இதை சொல்றேன்னா அந்த ஏகாதசியோட வலி ஸ்பெஷாலிட்டிக்கு. ரைட், இப்போ வந்து நம்ம இந்த பேரு நம்ம இந்த கதை நம்ம கேட்காம இருந்திருக்கலாம். ஆனா முராரி என்ற பெயர் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தெரிஞ்சிருக்கோம். சோ அந்த முரா என்ற டீமனை வதம் செஞ்ச கதை இதுதான். இங்க இருந்து ஆரம்பிச்சதா ஏகாதசியின் கதை. அதாவது அவங்க வறட்சியை வந்து அவ்வளவு கோவமா அவ்வளவு உக்ரமா எல்லா வெப்பன்ஸோட வந்து ஒரே இதுல வதம் செஞ்ச கதை. அதனால ஏகாதசி இருந்தால் என்ன அப்படின்றது நான் சயின்டிபிக் ரீசன் சொன்னேன். அதாவது உடம்பு 70% வந்து தண்ணி இருக்கிறதால தானியங்கள் எல்லாம் இன்னும் தண்ணி சேர்க்கிற டைப். அது மூனோட ரேஸ், ரைட், சந்திரனோட ரேஸ் பட்டு அது இன்னும் அது உடம்புக்கு கெட்டது. அதனால அதுல இருந்து நம்ம உடம்ப காப்பாத்திக்கணும்னாலும் அதுதான். இது வந்து சயின்டிபிக்காவும் கனெக்ட் ஆகுது. ஜப்பான்ல ஃபாலோ பண்றாங்கன்றது இப்போ நம்ம தெரிஞ்சு நம்ம இந்தியால இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கதை இதெல்லாம் கதையில உண்மை அப்படின்றதுக்கு அவங்க அதனால சயின்ஸ் அன்றதும் கிருஷ்ணா கான்சியன்ஸ்ன்றதும் இருக்கு. எப்படின்னா சயின்டிபிக்கா என்ன பண்றோமோ, விஞ்ஞானம்ன்றது என்ன, சயின்டிபிக் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் த ஹோல் திங், அதுதான் சயின்ஸ். ஸோ அதனால ஏகாதசி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ன்றதை நம்ம ஒருத்தர்கிட்டயும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப வந்து இந்த நம்மளோட மெயின் ஸ்டோரிக்கு என்னன்னா நம்ம திரும்ப வரோம். இப்போ அதனால எல்லாம் இந்த ஃபாஸ்டிங் எல்லாம் இருக்கிறதால நம்ம கட்டுப்படுக்கிற கெப்பாசிட்டி கோதாசால இருந்து கோஸ்வாமி எலிவேட் ஆகிறதுக்கு தான் இந்த இதெல்லாம் நிறைய விஷயங்கள் எதுக்கு பண்றோம்னா நம்ம அடுத்த லெவல்ல போய் ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்கோசம் தான். இப்போ வந்து நிறைய அது ஒண்ணு. ரெண்டாவது கோபம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா இதுலயும் இருக்கும். துர்தராஷ்டிரா கூட கோவத்துலதான் இருந்தான், ரைட். இந்த மாதிரி கோபம் வந்து அழிக்கும். கோபம் வந்து இல்லாம இருக்கலாமா? கோபம் இல்லாதவங்க இல்லையா? இப்போ அனுமானுக்கு கோபம் வரலன்னா அது பக்தியில் வந்த கோபம். பக்தி கோஷமும் பக்தியில் வர கோபமும் வந்து நம்மளது தப்பு இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம நினைச்சுக்கணும் நம்மளுக்கு ஏன் கோவம் வருது. மத்தஜி எனக்கு செம்ம தலைவலி, அதனால எனக்கு செம்ம கோவம். தலைவலினா ஒரு மூலையில போய் உட்காரணும், நம்ம அந்த கோவத்தை காட்டக்கூடாது. ரைட், இது வந்து சொல்லலாம் ஆனா முடியாது மத்தஜி, பிராக்டிக்கலா ஒத்துக்கிறேன். நம்மளால பிராக்டிக்கலா முடியாததாலதான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும்ன்ற. பிராக்டிக்கலி ரொம்ப ஈஸியா முடிஞ்சிச்சுன்னா நான் ஏன் ட்ரை பண்ணும், உங்களுக்கு எல்லாம் இருக்கு இந்த குவாலிட்டி, அதனால நீங்க எல்லாம் சத்தியயுக ஆளுகள், நம்ம எல்லாம் சத்திய யுகா பீப்புள் அப்படின்னு சொல்லுவேன். இல்லாதனாலனா நம்ம கலியுகல். பிராயின் அல்பாயுஷ சப்தே கலு அஸ்மின் யுகே ஜன மண்ட சுமண்ட மதையோ மண்ட பாக்யா உபாதிதா. பாகவதம் பிராயன் அல்பாயுஷு, கலியுகத்துக்கு குவாலிட்டி அல்பமான ஆயுசு நம்மளுக்கு. ஓகே, சப்தே கல்லோ அஸ்மின் ஆனா கலியுகம், ஏஜ் ஆஃப் குவாரல், சண்டையா போட்டுட்டு இருக்கோம். கல்லோ அஸ்மின் எப்படி மாதிரி சொல்றீங்க சண்டையா போடுறோம்னு? ஆமா, ஒரு சின்ன டாபிக் எடுத்தா கூட எல்லாரும் ஆர்கியூ பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, சம்மந்தமே இல்லாம இது ப்ளூ கலர், மாதிரி என்ன பேசுறீங்க உங்களுக்கு கண்ணு தெரியல, இது பச்சை கலர், இது ப்ளூ கலர், பச்சை கலர், 1 hour ஆகும். அதுல விரோதம் வரும். நிறைய ஒரு டாபிக் எடுத்து ஆர்குமெண்ட்டுக்கு டாபிக்கே இல்லை. ஸ்பிரிச்சுவாலிட்டியில அட்வைஸுக்கு ஷார்டேஜ் இல்லை, யார் வேணா அட்வைஸ் கொடுப்பாங்க. ரைட், ஸ்பிரிச்சுவாலிட்டி அட்வைஸ் அப்படி ஃப்ரீ அட்வைஸ் யார் வேணா கொடுப்பாங்க. அதனால பிராயன் அல்பாயுஷ சப்தே கலோ அஸ்மின் யுகே ஜன மண்ட சுமண்ட மதையோ. மண்டனா ஃபர்ஸ்ட் வந்து மத்த மண்டை, அது சுமந்த எல்லாமே அன்லக்கி, ரைட். மண்ட பாகியா தான் அன்லக்கி. ஓகே, மிஸ்கைடட்னா ஒரு டீச்சரா இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்ற கைடன்ஸே இருக்காது. இப்போ டீச்சர் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஒருத்தராவது நீங்க கும்பிடுங்கன்னு இல்ல. யூ டோன்ட் வரி, ஈட் வெல், ஈட் நைஸ்லி, ஈட்டிங்ல தான் ஸ்டார்ட் ஆகும் டீச்சரே. தப்புன்னு சொல்ல, பட் கரெக்டானா அதுவும் கம்ப்ளீட் இல்லை. அதனால வந்து அன்லக்கி, மிஸ்கைடட் எல்லாமே. நீங்க எல்லாம் சொல்லுங்க இல்ல மாதாஜி, நாங்கெல்லாம் வந்து ஷார்ட் லிவ்ட் இல்லை, நாங்க எங்க பரம்பரையில நிறைய ஓகே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓகே, கலியுகத்துல நாங்க சண்டையே போட மாட்டோம், செம்ம பீஸ்ஃபுல் ஃபேமிலி. ஓகே, மண்ட பாகியா முட்டாளும் இல்லை, நாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட். இங்க வந்து முட்டாளுன்னு சொல்றது வந்து
லேசின்னு சொல்றாங்க இல்லையா, லேசின்ற டாபிக்கும் இங்க வரும். ஸோ மத்த அப்படின்னா லேசின்னா ஸ்பிரிச்சுவலி லேசி சொல்றாங்க, மெட்டீரியலி லேசின்னு சொல்லலாம். 4 மணிக்கு நம்மளும் எந்திரிக்கிறோம், அவங்களும் எந்திரிக்கிறாங்க. நம்ம எத்தனை பேர் 4 மணிக்கு சாமியை நினைக்கிறாங்க? இல்ல, தான் லேசி. ஸோ லேசின்றது வந்து அதை ஸ்பிரிச்சுவலி வெரி வெரி லேசி. ஓகே, மிஸ் கைடட். ஏன்னா எல்லாருமே கைட் பண்றாங்க, இதெல்லாம் இல்லை பர்ஃபெக்ட் கைட் நான் ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாம்னாலும் கடைசியில பாத்தீங்கன்னா மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும், ஆங்ஸைட்டி, அன்டிஸ்டர்ப்டு மைண்ட். ஒருத்தர் கூட அந்த மைண்ட்ல இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லாருமே வந்து நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ்ல தான் இருப்போம். ஏன் எதுக்குன்றதெல்லாம் அவங்கவுங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. கான்ஸ்டன்ட் ஆங்ஸைட்டி, ரைட்? ஸோ இந்த இதுல ஏதாவது ஒரு ஆங்ஸைட்டி, காமத்தினால கோவத்தினாலன்னு சொல்ல, ஏதோ ஒரு பேராசைனா ஓடுறது, பணம், ரைட், மணி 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 சனி என்ற மாதிரி ஏத்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த 3 துவாரங்கள் வந்து அசுர கூடங்கள்ல வெல்கம் பண்ணி அப்படியே நரகத்துக்கு கூட்டிட்டு போற ஒரு ரோடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து ஏன்னா அசுர குணங்கள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு, இப்போ இவங்களுக்கெல்லாம் அசுர குணங்கள் இங்கதான் ஸ்டார்ட் ஆகும், இதுதான் என்ட்ரி டோர். அதனால இந்த 3 ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஆத்மா டிகிரேட் இருக்கு. அதனால இந்த 3 வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து என்ன ஆகும்னா, இந்த அசுர குணங்கள்ல எஸ்கேப் ஆறதுக்கும் பர்மனண்டா சந்தோஷப்படுறதுக்கும் எக்ஸ்ட்ரீம் டேஞ்சர். எதுக்கோசம் எக்ஸ்ட்ரீம் டேஞ்சர் அனுப்போம்? இது வந்து நான் சொன்ன அஹிம்சைன்னா எப்பவுமே மத்தவங்களை பத்தி இல்லை, நம்ம கூட நம்மளே இங்க வந்து பௌதிகத்துல மாட்டிக்கிப்போம். அதனால வந்து நம்ம இறங்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால இது எப்படி இந்த 3 எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து விடுறதுல. அதனாலதான் நம்ம வந்து சாத்விக ஃபுட் என்னன்னா, இட்ஸ் ஒன் ஈஸி வே. சாத்விக ஃபுட் சாப்பிடுறவங்க எல்லாம் இந்த மாதிரி இல்லையானா இருக்காங்க. பட் டிஃபரன்ஸ் என்னன்னா, 2 பேருக்கு கேன்சர், எனக்கும் கேன்சர், இன்னொருத்தவங்களுக்கும் கேன்சர், 2 பேருக்குமே கேன்சர் இல்லையா அப்படின்னா 2 பேருக்குமே கேன்சர் இருக்கு. ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவன் ட்ரீட்மெண்ட்ல இருக்கான், வெளியில இருக்கிறவன் ட்ரீட்மெண்ட் இல்ல. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். எப்பவுமே அதை ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்றவனுக்கு இருக்கா இல்லையானா இதை விட கூட இருக்கலாம். இமேஜின், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவனோட கேன்சர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கலாமா? இருக்கலாம். வெளியில இருக்கிறவனோட கேன்சர் மினிமம் ஸ்டேஜ்ல இருக்கலாம். ஸோ கம்பேர் பண்றச்சே நம்ம அப்படி எடுத்துக்கணும். யாருக்கு என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம் இல்ல, யாருக்கு ட்ரீட்மெண்ட் ஃபாஸ்டா நடக்கும். இவன் வந்து ட்ரீட் ஆயிட்டு வெளில வருவான், இவன் வந்து ஒஸ்ட் ஆயிட்டு உள்ள போயிடுவான். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதை விட்டு நம்ம இவங்க 2 பேரையும் கம்பேர் பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்ன்ற எக்ஸாம்பிள் தான் இது வரும் அப்படின்னு. அதனால இது வந்து எனக்கு எப்பவுமே நாமினிஸ்ட பிரபு கொடுக்குற எக்ஸாம்பிள். டிஃபரண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியில என்னன்னா, யூ ஆர் அண்டர் ட்ரீட்மெண்ட், யூ நோ யூ ஆர் அண்டர் ட்ரீட்மெண்ட், ஸோ யூ வில் கெட் கியூர்ட். மற்றவங்க தே ஆர் நாட் பீங் ட்ரீட்டட். அப்போ என்ன ரிஸ்க்ன்றதை நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இப்போ வந்து வேதிக் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கலி இன்ஸ்டியூட் பண்ண ஒரு சிஸ்டம். இதுதான் நான் சொன்னேன். எதனால இது இன்ஸ்டியூட் ஆச்சுன்னா, நம்ம வர்ணாசிரமங்கள் எல்லாமே கொடுத்தது வந்து கிராஜுவல் எலிவேஷன். அதான் நம்ம சொல்லுவாங்க, ரைட்? வர்ணாசிரம் விபாக ஸ்வனுஸ்திஷ்ய தர்மச சம்சிதர் ஹரிதோஷனம், ஹரியை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோசரம் தான் இந்த சிஸ்டம். அதுதான் நம்மளை அடுத்த பிறவிலையும் இந்த பிறவிலையும் சந்தோஷப்படுத்தும், அடுத்த பிறவிலையும் வரும். அதனால ஸ்ரீலா பிரபுபாத் சொல்லியிருக்கிறது ரொம்ப என்னன்னா, நம்ம இந்த 3ல இருந்து போனோம்னா நம்ம பியூர் ஆகும். அப்போ என்ன, வேதங்கள் இந்த 3 விடுறதுக்கு ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது, வர்ணாசிரமங்கள் அவங்க வர்ணத்துல இருந்து ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆகிறதுக்கோசம் தான் இந்த வர்ணாசிரமங்கள். அப்போனா பிளாட்ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ் டிவோஷனல் சர்வீஸ் கண்டிப்பா லிபரேஷன். இப்போ நான் பிராக்டிஸ் பண்றோம்னா நீங்க லிபரேட் ஆயிடுவீங்க. எவ்வளவு நல்லா பண்றீங்களோ அதை வச்சு எவ்வளவு சீக்கிரம் நம்ம லிபரேட் ஆகும். ஸ்கூல்ல கூட இது அப்ளிகபிள். நான் நல்லா படிச்சேன்னா ஒன் டைமே நான் நல்லா படிச்சேன்னா மெமரியில இருக்கும். அதே நான் போய் எழுதினா நான் ஃபர்ஸ்ட் டைமே நான் சூப்பர் ஸ்கோர் வரும். இல்லையா, நான் முக்கி 10 வருஷம் எழுதினா கூட நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளியர் பண்ணுவேன், தப்பு இல்லை. ஆனா எப்படி இருந்தாலும் நான் ஸ்கூல்ல இருந்தாலும் நான் கிளியர் பண்ணிடுவேன், ரைட்? அது இருக்கணும், படிக்கணும் அப்படின்னு. அதனால டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்தோம்னா அந்த பாதையில வரும். அதை வந்து ராமானுஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிருஷ்ணாவை இப்போ வந்து எப்படின்னா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இதுல என்ன சொல்லி வர்றாரு, இந்த டீகிரேடேஷனுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்மளுக்கு சாஸ்திரத்தை பத்தி தெரியாததால. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் மாமா கூட நம்ம சொல்லிட்டு, நம்மளாம் இக்னோரண்ட் பீப்புள், நம்மளுக்கு தெரியாது சாஸ்திரம் அவ்வளவு டீப்பா. தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும். நான் இந்தியால இருக்கேன், நான் யூஎஸ் பாண்ட் சிட்டிசன், யூசி ஐ டோன்ட் நோ ஹவு டு டிரைவ் இன் இந்தியா, நான் வந்து ரைட்ல தான் ஓட்டுவேன்னா ஜெயில தான் தூக்கி போடுவோம். Oh, sorry, you're US, you're exempted because you're a part of US and US consulate has told you to give exception. எவனா சொல்லியிருக்கானா? அப்ப எதுக்கு இந்தியால வந்து ஒற்றை உள்ள போனோம்? அப்ளிகபிள் ஃபார் அஸ். நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து மனிதனா இருக்கோம், நம்மளுக்கு எக்ஸம்ஷன் இல்ல எனக்கு எக்ஸம்ஷன் வேணும், நோ ப்ராப்ளம், யூஆர் எக்ஸம்டட், பி பார்ன் as பூனை அண்ட் டாக். எனக்கு எக்ஸம்ஷன் வேணும்னா கொடுப்பாரு கிருஷ்ணர், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. ஆனா ஹியூமன் ஃபார்ம்ல இருந்து எக்ஸம்ஷன் கேட்க கூடாது. நான் வந்து டிரைவர் சீட்ல இருந்தேன்னா நான் டிரைவ் பண்ணி தான் ஆகணும்.
நான் வந்து பேசஞ்சர் சீட்ல இருந்தா ஓகே, நீ லெஃப்ட்ல போறியோ ரைட்ல போறியோ உன்ன நான் ஜெயில போட மாட்டேன், டிரைவர் தான் போடுவேன். அப்பனா பேசஞ்சர் சீட்ல இருக்கிறது நாயோ பூனையோ. ஏன்னா அதுக்கு வந்து கர்மா இல்ல, ரெஃபரன்ஸ் இல்ல, அதுக்கு அந்த ரூல் இல்ல. யூ கேன் பி ஃப்ரீ டு ஃபாலோ தட். ஓகே, என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க, தூங்கிட்டீங்களா, போர் அடிக்குதா? இல்ல மாதாஜி, நீங்க சொன்னீங்களா ரைட் அண்ட் லெஃப்ட், அது அது யோசிக்கல. ஆமா, யோசிங்க. இருக்கு மாதாஜி, கேட்டுக்கிட்டு இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதர் சுவாமியும் சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த ரெனன்சியேஷன் ஆஃப் லஸ்ட் வந்து இந்த நம்ம எப்போ வேணா நம்ம செயல்கள் செய்யலன்னா முடியவே முடியாது. செயல்களை தான் ஆரம்பிக்குது, ரைட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம வர்ண ஆசிரமங்கள், ஃபர்ஸ்ட் ரெனன்சியேஷன் எல்லா அம்மாக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா தெரியும். ஏன்னா ஒரு வாயில சாப்பாடு போடணும்னாலும் அந்த குழந்தைக்கோசரம் அப்படின்னு ரெனன்சியேட் பண்ணிடுவாங்க. கிளாசிக் ரெனன்சியேஷன் இஸ் ஃபார் மதருக்கு. ஒரு கிளாஸே எடுக்கலாம். இந்த இதான் சாப்பிடணும், ரெனன்சியேட்டட். எல்லாமே ரெனன்சியேட் பண்ணிடுவாங்க அம்மா. ஓகே, அதாவது அந்த அம்மா. ஓகே, இந்த கால அம்மாலாம் வேற டெஃபினிஷன். இப்போ இந்த கால அம்மாலாம் வை ஷுட் ஐ, ஹஸ்பண்ட் ஆல்சோ ஷுட் டூ ஹாஃப் அன்வாங்க. இன்னொன்று வந்து ஹஸ்பண்டும் பண்ண மாட்டான், ஒய்ஃபும் பண்ண மாட்டா, குழந்தை அதுவா வளர்ந்துடுது. ஓகே, அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரி நிலைமை ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து எனக்கு தெரியாது. பட் இது வந்து கேள்விப்பட்டிருக்கேன். யூஎஸ்ல வந்து சின்ன குழந்தை 1 year குழந்தையிலேயே வந்து தனியா போட்டுருவாங்க. ஓகே, இண்டிபெண்டா வளரணும் அப்படின்னு. என் கசினோட வைஃபும் அதே மாதிரி யூஎஸ் போயிட்டு தனியா போட்டாலாம். எங்க அப்படி ஜிவு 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 ஜிவுன்னு அந்த குழந்தை அழுமா. சின்ன குழந்தை 10 மாசம் அதுன்னு. ஆனா வெளியில கனசு அப்படி அப்படி அப்படியே தூங்கிடும் அப்படின்னு. அப்படியே தூங்காது குழந்தை, மயங்கி விழுந்துடும்னு அர்த்தம். ஏன்னா அப்படி இருந்து இண்டிபெண்டன்ட் ஆயிடுவாங்க. அப்படி இல்லைனாலும் இண்டிபெண்டன்ட் ஆயிடுவாங்க. பக்கத்திலேயே வச்சு வளர்த்து தூக்கி வளர்த்த குழந்தை தான் என் பொண்ணு. இப்போ தனியா மேனேஜ் பண்ண முடியுமான சுச்சுவேஷன் வந்தா முடியும். நம்ம எல்லாருமே தனியா ஒன்றும் வளர்ந்தது இல்லை, எல்லாருமே ஃபேமிலியோட வளர்ந்தோம். இப்போ நம்ம எல்லாம் கல்யாணம் எல்லாம் ஆன அப்புறம் தனியா தானே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து நம்ம வந்து ஒரு ஃபாரின் கல்ச்சரை பார்த்து அப்படியே இதுதான் ரைட் கல்ச்சர்னு எடுக்க வேணாம். நம்ம சாஸ்திரங்களை பார்த்து அதை இம்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா ஃபாரின் கல்ச்சர்ல நிறைய இருக்கும். வா, திஸ் இஸ் ஹவ் வி ஷுட் பி அப்படின்னு பார்க்கலாம். ஆனா திஸ் இஸ் ஹவ் யூ ஷுட் பி அப்படின்னு பாக்குறதுல நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ பக்தி பலராம் வித்யா பலதேவ் வித்யாபூஷன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 கேட் ஆஃப் ஹெல்ல வந்து விட முடியாது. நம்ம அந்த நம்ம தர்ம ஆசிரமங்கள் பிராக்டிஸ் பண்ணலன்னா விட முடியாது. ஏன்னா ரினன்சியேஷன் அப்படின்னு போய் உட்காந்தோம்னா மிருத்யாச்சாரா, அவன் ஓன் தர்மம் அவன் பண்ணாதான் அவனால பண்ண முடியும். அதனால புத்திசாலி என்னன்னா தர்மம் அந்த ஸ்கிரிப்சர் படி பிராக்டிஸ் பண்ணாதான் விட முடியும். அதை தான் அவன் பண்ணணும். அதனாலதான் திரைவித்தியம் நரகாயுஷம், அது நேர ரூட் டு ஹெல்லு அப்படின்றாங்க. சாஸ்திரங்கள்ல தான் சொல்யூஷன் இருக்கு. ஐ டோன்ட் லைக் டு கோ இன் டெப்த் அப்படின்னு. நான் எங்க மாமாவை நேற்று கேட்டுட்டு இருந்தேன், அங்கிள் எனக்கு வந்து வேண்டான்றவங்க ஓகே, வேணும்ன்றவங்களும் ஓகே. ஆனா நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பாங்க. புதுசா ஒரு கம்யூனிட்டி இருக்கு. ஓகே, கேள்வி ரொம்ப பிரில்லியண்டா இருக்கும். ஆனா பதிலே கேட்டுக்க மாட்டாங்க. ஆனா அவர் சொன்னார், ஏன்னா they don't want to hear. அவங்களுக்கே ஒரு 25% ஆன்சர் தெரியும். பேலன்ஸ் 25-75% கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும்ன்ற பாவத்துல இல்ல. அவங்க என்னன்னா, அச்சச்சோ இந்த ஆன்சர் நான் ஏன் கேட்கணும், ஒண்ணு விதண்டாவாதம் பண்ணணும்னு கேட்பாங்க, இல்ல நான் கேட்டுட்டு நான் ஏன் ஃபாலோ பண்ணணும், கேட்காமலே இருந்துக்கலாம். ஆனா கேட்கணும்ன்ற ஆர்வத்தை கேட்டுறாங்க. ஆனா கேட்க கூடாதுன்ற அந்த என்ன சொல்லுவீங்க, திருடமா இருப்பாங்க, அதுல உட்காந்துருப்பாங்க. நம்ம அப்படியெல்லாம் இருந்தோம்னா நம்மளும் திருடமா நரக்காலயம் அங்கதான் உட்காரணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோகா. படிங்க, யாராவது படிங்க. யசாஸ்திரவிதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரக 23. கரெக்ட் கரெக்ட் ந சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம்போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு சின்ன ரீசன் சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எந்த மூட்ல இருக்கோம், எந்த குணங்கள்ல இருக்கும்? ரஜோ தமோ மாதிரி தான் இருக்கு மாதாஜி. பார்த்தோம்னா ரஜோ தமஸ்ல இருக்கும். இப்போ மாதாஜி நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் ரஜோ, எவ்வளவு பர்சன்டேஜ் தமஸ் அப்படின்னு நீங்க இந்த கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பர்சன்டேஜ் போட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு டிஃபரெண்ட் பர்சன்டேஜ் வரும். எல்லாருமே ஒரே இப்போ ரஜோ தமஸ்னு எல்லாருமே மாதாஜி we are all equally 60% 40% ஈக்குவேஷன் போட முடியாது இல்லையா? நமக்கே வந்து அந்த இது ஃபிளக்சுவேட் ஆயிட்டு இருக்கும் மாதாஜி. வெரி நைஸ். நம்மளுக்கே ஃபிளக்சுவேட் இருக்கும். மாதாஜி சொன்ன மாதிரி மத்தவங்க என்ன மாதாஜி, நான் எனக்கே போட முடியாது, நம்மளே ஃபிளக்சுவேட் ஆயிடும். அப்பனா சாஸ்திர விதிகள் பத்தி நான் ஃபாலோ பண்ணலன்னா என்ன விதி நான் ஃபாலோ பண்ணேன்? ஜென்ரலா திங்க் பண்ணுங்க. அப்புறம் தங்களை நாங்களே ஒரு விதியை வச்சுன்னு உட்கார்ந்துருப்போம்.
அதுதான். சோ நம்மள ஃபாலோ பண்ணுவோம். கரெக்டா? சோ நம்மள அப்படின்னா உங்களோட குணம் வேற, என்னோட குணம் வேற. எங்கேயாவது ஏதாவது பார்த்துட்டு அதே ஃபாலோ பண்ணுவோம் மாதாஜி. அதான் அது மெயின். இன்னொன்னு. சித்திரலேகா மாத்திர மாதிரி யாரையோ ஃபாலோ பண்ற குணம், அது இன்னொரு குணம். யாருங்க ஃபாலோ பண்றச்சு அது கரெக்டா தப்பான்னு கூட தெரியாது, அது இன்னொரு ஒரு ஆங்கிள் ஓடும். ஓகே, இப்போ சாஸ்திரம்ல இருக்கிறத ஃபாலோ பண்ணா யூனிஃபார்மா எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். என்ன பண்ணணும்? காலையில எழுந்திரிச்சா ஓகே மாதாஜி ஜபம் பண்ணுங்க, யூனிஃபார்ம், டவுட் இல்ல. எப்ப மாதாஜி பிரம்ம முகூர்த்தம், யூனிஃபார்ம், டவுட் இல்ல. மாதாஜி காலையில நீங்க எந்திரிச்சு நீங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவலி என்ன வேணா பண்ணலாம்னா இட்ஸ் ஓகே. பாகவதம் படிக்கலாம், அதெல்லாம் கூட புக்ல இருக்கு. பாகவதம் படிக்கலாமா, சாண்டிங் பண்ணலாமா, அது ஓகே. மாதாஜி நீங்க காலையில எந்திரிச்ச உடனே யூ டூ வாட் எவர் யூ வாண்ட், ஆனா நீங்க படிக்கணும், யூ ஜஸ்ட் ஹேவ் டு ரீட் அப்படின்னு சொன்னா எல்லாரும் 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. மாதாஜி உட்காந்து ரீட் பண்றேன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க நல்லா ஒரு புக்கை எடுத்து வச்சுட்டு பாகவதம் படிப்பாங்க, பகவத்கீதா. என்னைய மாதிரி ஆளு ஏதாவது ஒரு மேக்ஸ் புக்கோ பிசிக்ஸ் புக்கோ காலையில எந்திரிச்சு படிப்பேன். ஓகே, ஏன்னா சொல்றேன் ஒரு குணத்தோட குவாலிட்டி. ஓகே, அது என்ன விதத்துல லாபம், அதெல்லாம் லாபத்துக்கு அப்புறம் வரலாம். அவங்க குணத்துக்கு தகுந்த மாதிரி. என்ன வேற ஒருத்தர் சொன்னீங்கன்னா திறந்து வச்சுட்டு எதுக்கு புக்கு தானே படிக்க சொன்னாங்க, நேத்துதான் ஒரு ஃபென்டாஸ்டிக் மேகசின் இருக்குன்னு படிக்கலாம். சின்ன பையன் கிட்ட சொன்னா அவன் நினைப்பான், பையனோ பொண்ணோ, ஆஹா புக்குக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்கப்பா, 4 மணிக்கு யார் என்ன வேணா படிச்சுக்கோன்ட்டாங்கப்பா, இது மோசமான புக்கு யாரோ ஒருத்தர் சொன்னா எப்பவுமே படிக்க முடியாதுடா, நீ ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டாந்துடாத, ஸ்கூல்ல உன்னை துரத்திடுவாங்க, கரெக்ட் டைம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாருமே அந்த ரூல் தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க, புக்கே படி 100%. ஆனா என்ன, அவங்க குண தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு பிரிங் கர்மா ஆல்சோ. குணத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த குணங்கள் என்ன, சிலது சத்துவமா இருக்கலாம், சிலது சுத்த சத்துவம், ரஜோகுணம், தமோ குணம், அந்த மாதிரி தகுந்த மாதிரி. அதனால சாஸ்திர விதிகள் பற்றி இருந்தா ஒரே ஒரு ஆன்சர், இல்லைன்னா மல்டிபிள் ரூட்ஸ் பேஸ்ட் ஆன் குணா. மல்டிபிள் ரூட்ஸ் ஃபாலோ பண்ணா அது பெர்ஃபெக்டா இருக்காது, அப்போ சந்தோஷமும் இருக்காது, அப்போ டெஸ்டினேஷனும் மாறும். அதனால இந்த சாஸ்திரங்களை விட்டு இதையே சொல்றேன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐ பிலீவ் யூ ஷுட் பி குட். How can you define good? Your right answer is correct answer, 100 mark. But how you define good? According to me, according to you எல்லாம் நான் டெஃபினிஷன் எடுக்க முடியாது. ஏன்னா according to you டெஃபினிஷன் என்னன்னா ஒரே ஒரு சிகரெட் பர் டே குடிச்சா குட்ன்னு சொல்றேன். இருக்கலாம் இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி அவன் 100 சிகரெட் பிடிக்கிறான் மாதாஜி, அதனால நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா ஒரு சிகரெட் பெட்டர். கரெக்ட், உங்க மோட்டிவ் கரெக்டா இருக்கலாம். ஆனா நீங்க டிஃபைன் பண்றதை வச்சு சிகரெட்டே பிடிக்காதவன் சிகரெட் பிடிப்பான். மாதாஜி டோல்ட் 1 cigarette a day. 1 apple a day keeps a doctor away என்ற மாதிரி 1 cigarette a day keeps people tension away அப்படின்னு கிரியேட் பண்ணுவான். அதனால நம்ம அக்கார்டிங் டு மீ என்ற அந்த பிலாசபியை விட்டுருணும். ஏன்னா நம்ம அக்கார்டிங்கே நம்ம வேஸ்ட், ரைட்? நம்ம பியூரிஃபை ஆக மாட்டோம். நிறைய பேர் சொல்ற காமன் வேர்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது தூக்கி குப்பையில போடணும். ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் ஹூ வாண்ட்ஸ், ஏன்னா எல்லாரும் பொறுத்த வரைக்கும் ஒண்ணு. இப்ப டாக்டரே ஒரு மெடிசன் கொடுக்குறாரு, 2 கலர், கிரீன் டேப்லெட், ப்ளூ கலர் டேப்லெட். சித்திரலேகா மாதாஜி கொண்டு வந்து, மாதாஜி இந்த டாக்டர் கேவ் மீ ப்ளூ கலர் டேப்லெட் அண்ட் கிரீன் கலர் டேப்லெட். மாதாஜி கிரீன் கலர் டேப்லெட் வேணாம் மாதாஜி, பிடிக்கல மாதாஜி, ப்ளூ கலர் எடுத்துக்கோங்க. எதை வச்சு சொல்றீங்க? அதெல்லாம் விடுங்க மாதாஜி, அக்கார்டிங் டு மீ ஐ எம் டெல்லிங் யூ. சித்திரலேகா மாதாஜி அட்லீஸ்ட் எதை வச்சு சொல்றீங்கன்னா சொல்லுங்களா, நான் ஃபாலோ பண்றேன் மாதாஜி, ஆனா எதுக்கோசரம் மாதாஜி? ஐ லவ் ப்ளூ கலர் மாதாஜி, ஐ டோன்ட் லைக் கிரீன் கலர். சித்திரலேகா மாதாஜியோட ஹார்ட் வெளில வந்துடும். என்ன மாதாஜி இப்படி எல்லாம் நீங்க அனலைஸ்? இதுதான் லாஜிக். லாஜிக்கே இல்லாம என்ன ஜஸ்டிஃபை பண்ணலாம் கூட. நான் வேற ஏதாவது லாஜிக் கூட சொல்லலாம். ப்ளூ கலர் இஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த் மாதாஜி, நான் 4 புக் பார்த்தேன், ப்ளூ கலர் எந்த விதமான சேதாரமும் இல்லை, பச்சை கலர் இஸ் பேட் ஃபார் அவர் பாடி எல்லாம் சொல்லிட்டு நான் ஏதாவது ப்ரூவ் பண்ணா கரெக்டாவும் இருக்கலாம் நான் சொல்ற லாஜிக்கு. ஆனா உள்ள இருக்கிற மருந்தோட எஃபெக்ட் வேற, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பலராம் வித்யாபூஷன் என்ன சொல்ல இருக்காருன்னா, பியூரிஃபிகேஷன் ஆஃப் த ஹார்ட் வரவே வராது. அதுதான் அட்டைனிங் த கோலோட மெயின் ரீசன். ஏன்னா கோல் விடுங்க, பரம்கதி லிபரேஷன் விடுங்க, இப்போ நிம்மதியா இருக்கணும்ல. அது கூட நம்ம வர்ணாசிரமம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவன் இஷ்டத்துக்கு லஸ்ட்ல அவன் இஷ்டப்படி பண்ணுவான். அப்ப என்ன ஆகும்? அவன் பர்ஃபெக்ஷன் ரீச் ஆக முடியாது அப்படின்னு பாத்துக்கலாம். மத்தவங்களுக்கு அகிம்சையிலே அவனுக்கே அவனே அகிம்சை. அதனால தியரிட்டிக்கலியே தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, ப்ராக்டிக்கலி அப்ளை பண்ணணும். ஞானம் நாட் இனஃப், விஞ்ஞானம். அதனாலதான் பக்தி சாஸ்திரி ஏன் இவ்வளோ இழுக்கிறோம். பகவத்கீதா ஒரு நாள்ல முடிக்கிறத நம்ம பக்தி சாஸ்திரி 18 நாள்ல வர்ற பகவத்கீதா 1 வருஷம் நம்ம ஏன் இழுக்கிறோம்னா விஞ்ஞானம் நம்மளுக்கு வளரணும்ன்றதால. அதனால ரூல் அண்ட் ரெகுலேஷன் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ரீச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாது, ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரீச் ஆகும். அதனால நம்ம கிருஷ்ணரோட சர்வீஸ் தான் நம்மள கிராஜுவலா ரேஸ் பண்ண முடியும். டெலிபரேட்லி பண்ணணும், ரைட்? நம்ம விம்சிக்கலா பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் ரூல்ல வயலேட் பண்றான்றது தெரியணும் அவனுக்கு. அதுவே தெரியலன்னா அவன் எப்படி இருக்க முடியும்?
ரைட். அவன் வந்து அப்படி இருந்துச்சுன்னா தெரியாதவன் என்ன பண்ணுவான், அவன் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டியை பத்தி தப்பு பண்ணுவான், அவனுக்கு பியூரிஃபிகேஷன் வராது, சந்தோஷம் வராது. ரைட். அப்படி இருக்கிறவனுக்கு இந்த உலகத்திலயும் பீஸ் இல்ல, அடுத்த வருஷம் உலகத்திலயும் பீஸ் இல்ல, அடுத்த உலகத்துல இல்லைன்னு ராமானுஜாச்சாரியா கூட சொல்லிட்டாரு. அதனால சந்தோஷம் இந்த உலகத்திலயும் இல்ல அப்படின்னு. அதனால லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட் வந்து ஒருத்தனை வந்து எதுல இருந்தனா அந்த சாஸ்திர விதியில இருந்து தூரமா தூக்கிட்டு போகும். அதனால இந்த 4 டிஃபெக்ட்ல இருந்து எல்லாருமே 4 டிஃபெக்ட் இருக்கிறோம். அதனால வந்து நம்ம இதுலயே மாட்டிக்கிட்டு தெரியும். 4 டிஃபெக்ட் என்ன? 4 டிஃபெக்ட் இருக்கிறவன் எப்படி சாஸ்திரத்தை கிரியேட் பண்ண முடியும்? அந்த 4 டிஃபெக்ட் என்ன? இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் மாதாஜி. வெரி நைஸ். இம்பர்ஃபெக்ஷனஸ். நம்ம சென்சஸ் எதுக்கும், பறவைக்கு இருக்கிற சென்ஸ் கூட நம்ம கண்ணுக்கு இல்ல. நெக்ஸ்ட், சீட்டிங் டெண்டன்சி, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி. கரெக்ட். எப்படி இருந்தாலும் எக்ஸாம் கொடுத்தா கூட ஏதோ மாதாஜி அப்படி போனாங்களா, நான் அப்படி லைட்டா அப்படி பாக்குறேன். சீட்டிங் ப்ரொபென்சிட்டி. நெக்ஸ்ட், the imperfect sense இருக்கறனால நம்ம வந்து we make mistakes. tendency to make mistakes. Very nice. Yes, correct. We have the tendency to make mistakes. Errors and emissions exempted and போடுவோம் typewriting. Next, லாஸ்ட் வந்து இந்த illusion னு சொல்லுவோம்ல, மாயா. பியூட்டிஃபுல். illusion. அது கார்னல் நீல். ரைட். நம்ம கண்ணுல பாக்கறச்சே நம்மளுக்கு வந்து ரோபா ஸ்னேகான்னு தெரியாது, நிறைய தடவை தண்ணியா இதுவான்னு தெரியாது. சோ இதெல்லாம் வந்து பாயிண்ட் அப்படின்னு. நவ லாஸ்ட் ஸ்லோகம் 16.24. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய விவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திரவிதோ நோக்தம் கர்ம கர்மம் விகாரசி. எனது கடமை என்றும் இது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் அறிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். வெரி நைஸ். சாஸ்திரங்களை டிஸ்ரிகார்ட் பண்றது வெரி வெரி காமனான ஒண்ணு. நான் வந்து பண்ண மாட்டேன், சொந்தமா பண்ணானா அவன் பர்ஃபெக்ஷனும் இல்ல, சந்தோஷமும் இல்ல, சுப்ரீம் டெஸ்டினேஷன் மூணுமே இல்ல, பிரசன்டும் இல்ல, ஃபியூச்சரும் இல்ல. ரைட். அவன் சோ கால்ட் பெர்ஃபெக்ஷன் இல்ல. சாஸ்திர வித்யனா என்ன சொல்றது? இது ஸ்டாண்டர்ட் டைலாக் இல்ல. சாஸ்திரம் நாட் ஃபாலோயிங்னா என்னன்னா டிஃப்ரெண்ட் காஸ்ட் அண்ட் ஆர்டர்ஸ். ரைட். ஒரு சாஸ்திரங்கள் ரெஃபர் ஆகும். ஏன்னா நீங்க சொல்லுவீங்க அவன் இப்படி பண்றான், ஏன்னா அவனோட சாஸ்திரப்படி அலௌடா அப்படின்னா, ஆமா சாஸ்திரப்படி அலௌட். எப்படின்னா சத்ரியா வந்து சண்டை போட்டு கொலை பண்றானே அது நியாயமா அப்படின்னா ஆமா. இப்ப வந்து ஸ்ரீரங்கம் ஹியூமன் செயின் ஐ திங்க் 10,000 இஃப் ஐம் ரைட். 10,000 பேர்கள், கரெக்ட் நம்பர் தெரியல, விட எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. 10,000 பேர் வந்து கையில வந்து இப்படி ஹியூமன் செயின் மாதிரி ஃபாலோ கையில கொடுத்தாங்க. எல்லாருமே பிராமினஸ். ரைட். அவங்க வந்து வெட்டுறதுக்கு வந்து பாம் எல்லாம் இல்ல, அருவால தான் வெட்டினாங்க. ரைட். முகல் ரூல் அப்ப வந்து வெட்டி 3 மணி நேரம் வெட்டினாங்களாம். ஸோ 10,000 மேல கூட இருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சு 10,000 பேர் ஹியூமன் செயின். அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது என்னன்னா, ஏன் இவங்க வந்து கை வச்சுட்டு ஹியூமன் செயின் ஃபார்ம் பண்ணாங்க? நம்மளும் ஒரு அருவாள் எடுத்து வெட்டி இருக்கலாம் இல்ல அப்படின்னு. ஏன் எனக்கு அப்படி தோணுதுன்னா, என்னில் பிராமணர் மென்டாலிட்டி இல்ல, எங்கேயோ ஒரு பிளட் ஆஃப் சத்ரியா மென்டாலிட்டி இருக்கு. அதனாலதான் வெட்டக்கூடாதா? திங்கிங்ல தப்பு இல்ல, பட் பிராமணர்களால அந்த மாதிரி திங்க் பண்ண முடியாது. ஆனா ஆண்டவனை காப்பாத்தணும்ன்ற ஆர்வம்னால ஹியூமன் செயின் ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாரையும் வெட்டிட்டு போறதுக்குள்ள 3 மணி நேரத்துக்குள்ள நம்ம ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு வால் சவுரே ஏத்திட்டாங்க. அதனால வந்து அவங்கவுங்க காஸ்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்படுத்துறாங்க. இதுவே அங்க ஒரு சத்ரியா இருந்திருந்தா 10,000 பேர் வெட்டுறதுக்கு விட்டு இருக்க மாட்டாங்க. அவர் வந்து ஒரு 10,000 பேரை வெட்டியிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்ன மாதாஜி அவன் இப்படி பண்ணானே இவன் பண்ணா 2 பேருமே கரெக்ட். ஏன்னா அவர் சாஸ்திர விதிப்படி அவர் சாதுவா இருக்காரு, இவர் சாஸ்திர விதி வந்து அவர் காப்பாத்துறவா இருக்காரு. ரைட். இப்போ இவ்வளோ கலாட்டா நடக்கச்சே ஒரு பசு மாடை வந்து காப்பாத்துவாரு வைஷ்யாவா இருந்தா, ஏன்னா அவர் சாஸ்திர விதிப்பதி. சூத்ரா வந்தா என்ன பண்றதுன்னு தெரியாம வெயிட் பண்ணுவாரு, யாராவது ஆர்டர் கொடுக்க கூடாது, ஏன்னா அவர் சாஸ்திர விதிப்பதி he can follow instruction. எப்படி இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணா அவர் வந்து he will reach the destination. எதுக்குன்னா கிராஜுவல் எலிவேஷனுக்கு. இந்த ஞானம் விஞ்ஞானம் சொன்னேன். ஞானம்ன்றது வந்தாச்சு 2வது சாப்டர்ல. ஆனா அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ், தியரிட்டிக்கல் நாலேஜ் இல்லாம அப்ளை பண்ணணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா நராதமா நாலேஜ் வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன். டிஃபரன்ஸ் சொல்றேன். நீங்க எவ்வளவு இயர்ஸா பாகவதம் கத்துக்கிட்டு இருக்கீங்களோ, பகவத்கீதா என்கிட்ட கத்துக்கிறீங்களோ, அதே டியூரேஷன் டைம் உங்களை விட மோர் நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் என்னோட வீட்டு பூனைகள் 2 பேரும் கத்துக்கிறாங்க. ஒத்துக்கிறீங்களா? யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. சொன்னீங்கல்ல.
வெரி சின்சியர். காலையில ஆரம்பிச்சிடுவாங்க 4 o'clock. ஒரு நாள் வந்து வெளில போகணும், பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருங்கன்னு சொல்றேன் டிவோட்டிஸ் கிட்ட காலையில செஷன்ல. என்னடா நம்ம ஒன் லைன் சொல்றதுக்குள்ளேயே இவங்க நிறுத்துவாங்க, இவ்வளவு சின்சியரா சொல்லிட்டு இருக்காங்கன்னா எங்க அம்மா யார் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு பாருனாங்க. திரும்பி பார்த்தா என் சீட்ல நான் எந்திரிச்சு போய் கிருஷ்ணருக்கு அப்படி தீபம் வச்சுட்டு திரும்பி பாக்குறேன், இந்த பூனை உட்காந்து கிளாஸ் முன்னாடி உட்காந்துருக்கு. என்னெல்லாம் யூடியூப்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும் எனக்கே தெரியல. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவ்வளோ டிவோட்டடா இருந்தாலும் என்ன டிஃபரன்ஸ், இட் கேனாட் அப்ளை. இது வந்து ஜபம் பண்றச்சே பார்க்க முடியுமே தவிர ஜபமாலை எடுத்து ஜபம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பகவத்கீதா புக்கு மேல கூட உட்கார்ந்து இருக்கும், கை கூட மேல போடும், ஆனா திறக்கும். ஆனா படிக்க முடியுமா? படிக்க முடியாது. ரைட்? ஸோ இட் கேனாட் அப்ளை. ஐயோ இப்படி சொல்லிட்டீங்களேன்னா அதால ஃபாலோ பண்ண முடியுமே தவிர, அதாவது ஃபாலோனா சிரவணம் கேட்க முடியுமே தவிர, அடுத்த ஜென்மத்துல அது ஹியூமன் பிறவி, அடுத்த ஜென்மத்துல லிபரேட் எல்லாம் ஒத்துக்கலாம். பட் இட் கேனாட் ப்ராக்டிகலி டெமான்ஸ்ட்ரேட். அதுதான் டிஃபரன்ஸ். நம்மளும் ப்ராக்டிகலி டெமான்ஸ்ட்ரேட்னா இல்லைன்னா நம்மளும் மிருக ஜென்மம். அது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் ஸ்கிரிப்சுரல் ரூல்ஸ்? அப்ளிகேஷன் தான். ரெண்டாவது, நோயிங் த தத்வா ஆஃப் த லார்ட். கரெக்டா புரிஞ்சுக்கணும். கிரேட்னஸ் புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் ஸ்வீட்னஸ் புரியும். அதனால எதை தெரிஞ்சுக்கிட்டேன்? வெரி நைஸ், லார்ட் இஸ் கிரேட். சேவை செய்யணும். பாஸ் இஸ் கிரேட். ஆனா நம்ம சேவை செய்யறோமா இல்லையா? பாஸுக்கு ஒழுங்கா பேக் பண்ணி கிளம்புறோம், பர்ஃபெக்ட் டைம்ல அவர் சொல்றதுக்கு எஸ் பாஸ் எஸ் பாஸ், அதே எஸ் என்ற ஃபீலிங்கும். வாட் இஸ் த மீனிங் ஆஃப் அந்த கர்மம் அப்படின்னா, இந்த ரூல், அந்த காமத்தினால நம்ம வயலேட் பண்ணக்கூடாது. டெஸ்டினேஷன் அப்படி மியூசிக்கலா இருக்கிறது வந்து என்னன்னா, பகவத்கீதால சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் படிக்கிறதே இல்லை நம்ம பகவத்கீதா. அதை விட்டுட்டு பகவத்கீதால கிருஷ்ணர் சொன்னாலா, கிருஷ்ணர் ஏதாவது இப்படி சொல்லியிருக்காரா, நம்ம ஏடாகுணமா ஃபர்ஸ்ட் பகவத்கீதா படிச்சிருக்கோமா? இல்ல. படிக்காம வந்து சொல்லியிருக்கா ஃபர்ஸ்ட் திறந்து நீ பாத்திருக்கியா? இல்ல. கண்டிப்பா இருக்கு. தெரியலன்னா நம்மளுக்கு தெரியலன்னு அர்த்தம். டைரக்டா சிலதுல டைரக்டா ஸ்ரீமத் பாகவதம் பிரச்சனை இல்லை, டைரக்டா வந்துடும். பகவத்கீதால நிறைய நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, கிருஷ்ணர் என்ன மெனுல கார்டு கொடுத்து கிளியரா கொடுத்துருக்காரு 9th சாப்டர்ல. எங்க கொடுத்துருக்காரு? என்ன சாப்பிடுவார் அவர், என்ன பிடிக்கும்னு? சிம்பிள் ஃபுட் தான் அவருக்கு வேணும். எப்போ எதை கொடுத்தாலும் அன்போட கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. சிக்கன் 65 அன்பா கொடுங்க. சிக்கன் 65 அன்பா கொடுத்தா சாப்பிடுவாரா? தேங்க்யூ அரசியா மாதாஜி, அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் மெனு கார்டு கொடுத்துருக்காரு, அது நம்மளுக்கு தெரியல. ரைட்? சித்திரலேகா மாதாஜி யாரோ சொல்றதை கேட்டுடுவாங்க. பாத்தீங்களா, சித்திரலேகா மாதாஜி பகவத்கீதா பக்தி சாஸ்திரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி சொன்னாங்க, அன்போடு எது கொடுத்தாலும். அதனாலதான் நான் வந்து அவங்க கிட்ட வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுத்தேன். நான் என்ன சிக்கனா கொடுத்தேன்? நான் ரொம்ப கொடுத்தேன். அவருக்கு பிடிக்காது. நான் மஷ்ரூம் கொடுத்தேன். மஷ்ரூம் என்ன சொல்லு, காளான் கொடுத்தேன். அவருக்கு ஏன் பிடிக்காது? அதுவும் வெஜிடேரியன் தானே. வாட் இஸ் ராங் வித் தட் யார்? இட் இஸ் வெரி வெரி டேஸ்டி. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்னது, என்ன பிரெயின் டிஷ்யூ ஏதோ சரியாகும் வச்சுக்கோங்க, எனக்கு தெரியாது. அதை வச்சு போகாதீங்க. பட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்படி ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாங்கன்னா கிருஷ்ணர் கண்டம் தான் பண்ணுவார். cannot have perfection. ஹியூமன் லைஃப்ல பர்ஃபெக்ஷன் இருக்காது. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பியூரிஃபை பண்றதுக்கு. அதனால ரியல் ஸ்டேஜ் ஆஃப் ஹாப்பினஸ் வரும். ஹவு டு எலிவேட், வை டு எலிவேட்? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன லாபம்? அட்லீஸ்ட் மோட் ஆஃப் குட்னஸ்க்கு போகணும். ஓகே, ஹவு டு எலிவேட்னா கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டா போவோம். எப்படி ஹவு அப்படின்றதுக்கு ஆன்சர் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. எப்படின்னா யாராவது கைடன்ஸ் எடுத்துக்கலாம். வெரி நைஸ். ரைட்? ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வேதிக் நாலேஜ் வந்து எதுக்கோசரம் எலிவேட் பண்ணும்? வை? வாட் இஸ் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்? ஒன்னொன்னா கேட்கலாம். ஹவு டு எலிவேட் அப்படின்னு கேட்டோம்னா, நான் சொன்னேன் இந்த மாதிரி நீங்க மோட் ஆஃப் குட்னஸ்க்கு எலிவேட் ஆகணும், சாஸ்திர விதிப்பதி ஒருத்தரை ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்ன்றது என்ன இருக்கு? 15.15ல போட்டிருக்காங்க. என்ன 15.15 என்ன? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? முடிங்க மாதாஜி, சொல்லுங்க. இப்பதான் ஒப்பிச்சோம். ஞானம் அபோகணம் வேதிஷ்ட சர்வே ரகமேக வேத்யம் வேதாந்தக்கு வேத விதேத சாகம். தேங்க்யூ மாதாஜி. அனசூயா மாதாஜி அவங்க என்ன ஓட்டுவாங்க. அனசூயா மாதாஜி, மாதாஜி நான் என்ன மாதாஜி படிக்கவே இல்லை, மாதாஜி படிக்கவே இல்லைன்னு என்னைய நோண்டிட்டே இருப்பாங்க. ஆனா பாருங்க டக்குன்னு வருது. சோ இதுதான் என்ன சொல்றாரு அவர் மனசுக்குள்ள இருந்து, ஞான தீபேன பாஷதா. நம்ம என்ன படிச்சோம்? மெட்டீரியல் குவாலிஃபிகேஷன்லாம் இல்ல, ஆட்டோமேட்டிக்லி ஸ்பிரிச்சுவல் குவாலிஃபிகேஷன்ல வில் கோ ஹை. ஸோ ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வி கேன் ஆட்டோமேட்டிக்லி ரீச் அப்படின்னு. இது ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம ஜென்ரலி அந்த சாஸ்திரங்கள் அனுஷியா மாதாஜி டைரக்டா விஞ்ஞானத்துல இருக்காங்க மாதாஜி. விஞ்ஞானத்தில் சொன்னாலும் சொல்லலாம்னாலும் ஒரு லெவலுக்கு அவங்க விஞ்ஞானத்துல இருக்காங்கன்றத நானே பர்சனலா அப்சர்வ் பண்ணிருக்கேன். எதுக்குன்னா, ஐ திங்க் நார்மலா பார்த்தோம்னா, ஐ திங்க் நான் ஃபர்ஸ்ட் மீட் பண்றச்சே அவங்க லைஃப் ஸ்டோரி ஒருத்தர சொன்னாங்க. அவங்க வெரி யங் ஏஜ்லயே கல்யாணம் ஆயிட்டு, பசங்க எல்லாம் வந்து எல்லாம் ஆயிட்டு, நார்மலா பார்த்தா ரொம்ப சர்ப்ரைசிங். ஐ திங்க் 108ல 106 திவ்ய தேசம் பார்த்துட்டாங்க. ஓகே, ஆனா
தான் வந்து கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும்ன்ற ஒரே ரீசன்கோசரம் சீர்காழியில அவங்களே வீடு கட்டி, வீடுனா அவங்களே கட்டினாங்களா, கார்பெண்டர் ஆப்வியஸ்லி மேசன் எல்லாம் வச்சுதான் கட்டினாங்க, அந்த கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. கட்டி தனியா சீர்காழியில இருக்காங்க, ரைட்? அவங்க பசங்க வந்து ஊர்ல இருக்காங்க. நார்மலா பார்த்தோம்னா நம்ம எல்லாம் வந்து என்ன தனியாவே இருக்கிறதுக்கு பயப்படுவோம். சார் அப்படியே இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு பக்கத்துல பசங்களுக்கு பக்கத்துல, ஓகே, அதாவது அனசூயா மாதாஜி தப்பா எடுத்துக்காங்க, அடிக்கடி அவங்க சொல்ற வார்த்தை தான் நான் சொல்லுவேன். மாதாஜி நான் ஒன்னும் பெருசா படிக்கல மாதாஜி. பெருசா படிச்சோமா இல்லையான்றது இம்பார்ட்டன்ட் இல்ல, பெருசா படிச்சோன்ற அவங்க கூட தனியா இருக்க முடியும். நான் கூட இப்ப கூட பிளான் போட்டேன்னா, என் பொண்ணு எங்கேயாவது இருந்தானா அங்க இருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ்ல நான் இருப்பேன். 20 இயர் லாங் டேர்ம் பிளான். ஆனா கோயில் பக்கத்துல இருப்பேன்ற தாட் எனக்கு வரல, ரைட்? சோ ஞானம் வந்து, ஞானம்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்ல, புக் நாலேஜ் வந்து இண்டிபெண்டன்ஸா கொடுக்குமானா இல்ல, பக்தி தான் கொடுக்கும். இது நிறைய விஷயத்துல இவங்களோண்டு இல்ல. நான் பிரேமா மாதாஜி கூட பார்த்தேன், மாதாஜி தனியா இருக்கு மாதாஜி, கோவிட் டைம் வந்து ஸ்பௌஸ் போயிட்டாரு, தனியா நான் இருக்கேன், நானே மேனேஜ் பண்ணுவேன், கான்பிடன்ஸ். பிரியதர்ஷினி மாதாஜி 75, எல்லாம் ஹெல்த் ப்ராப்ளம், ஐ எம் அலோன், கிருஷ்ணர்னா அந்த பாவம் வந்து இஸ், நீங்க மாதாஜி வெரி நைஸ்லி விக்டோரியா மாதாஜி சொன்ன மாதிரி விஞ்ஞானம், ரைட், கனெக்ட்ஸ் யூ டு. அவங்க ஒரு தடவை ஒரு போட்டோ காட்டினாங்க, வீடியோ காட்டினாங்க மாதாஜி. அவங்க தோட்டத்துல இருந்து எப்படி பூவெல்லாம், பூ துளசி இதெல்லாம் பறிக்கிறத எல்லாம் காட்டினாங்க. வெயில் நேரம், அந்த நேரத்துல இருந்துட்டு அவங்க பண்ணதை பார்த்தேன். அதுவே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. நம்மளாம் அவ்வளவு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறோமா இல்ல அப்படிங்கிற தோணுன மாதிரி இருந்தது. அதனாலதான் நான் சொன்னேன், அவங்கதான் ஆக்சுவலா அது வந்து விஞ்ஞானம். நம்மளாம் வெறும் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி தான் இருக்கிற மாதிரி தோணுது. வெரி பியூட்டிஃபுல். சோ அனசூயா மாதாஜி அந்த வீடியோ எனக்கும் அனுப்புங்க. பட் அப்படி நம்ம என்ன சொன்னா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும், பட் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்ன்றது எதுக்கு சொன்னா, நம்ம வந்து என்ன மெட்டீரியலி எஜுகேட்டட்ன்றது இரலவென்ட்ன்ற கான்டெக்ட்க்கு அதை கொண்டு வந்தேன். பட் இங்க இருக்கிற எல்லாருமே இப்போ உட்காந்து கிளாஸ் படிச்சுட்டு புக் எழுதிட்டு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா 100% ஆல் ஆர் ஹெட்டிங் டுவர்ட்ஸ் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்ன்றதா. பட் வெரி நைஸ் விக்டோரியா மாதாஜி, அப்ரிஷியேட் பண்ணது. இது ரெண்டாவது வந்து டிஃபெக்ட்ஸ் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி பார்த்திருக்கோம். அதனாலதான் நம்ம டிமோனிக் லைஃப், நம்மளுக்கு வந்து எல்லா மிஸ்டேக்ஸ் நம்ம நாலு பார்த்ததாலதான் நம்ம பேஷன் இக்னோரன்ஸ் இருக்கிறதால நம்ம இறங்கிட்டே இருக்கோம். அதனால நம்ம எப்படி பண்ண முடியும், நம்ம வந்து நம்ம கேட்டாலும் சவணம் கேட்டாலும் நம்மளால அட்ராக்ஷன் இல்லை. அவங்க ஓன் வே ஆஃப் ஸ்ரவணம், ஓன் வே ஆஃப் கீர்த்தனம், யாருன்னா யாரையோ பத்தி பாடுவாங்க, யாரையோ பத்தி புகழ்வாங்க அப்படின்னு. இது வந்து ஒரு கதை இருக்குன்னு நான் அவங்க முன்னாடியே சொல்லியிருக்கேன். அக்பரோட மினிஸ்டர், அவர் பேர் மறந்துட்டேன், அவரோட சிங்கர், அவர்கிட்ட அவங்க வந்து ஒரு கீர்த்தன் அட்டன் பண்றச்சு கண்ணுல எல்லாம் தண்ணி வந்துருமா அக்பருக்கு. அவர் சொல்லுவாராம், நீதான் எக்ஸலன்ட் சிங்கரு, நீ எவ்வளவோ தடவை என்னை பத்தி பாடியிருக்கேன், ஆனா என் கண்ணுல தண்ணி வந்தது இல்லை, என்னை பத்தி இருந்தாலும் இங்கன்றச்சே அந்த பொயிட்டும் ரொம்ப எக்ஸலண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா அது வந்து நான் உங்களை பத்தி பாடினேன், இது வந்து கிருஷ்ணரை பத்தின பாடல், எவ்ரிபடி வில் ஷேக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஆட்டோமேட்டிக்கா, ஆனா நம்ம அது கூட ஷேக் ஆக மாட்டோம், அது வேற, நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்டோன் ஹார்ட்டட் பர்சன். அதனால வந்து என்னன்னா, பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ் அரைவ் பண்ணோம்னா ஸ்கிரிப்சர்ல இருக்கிற பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து அருவவாதி, ஓகே, இல்ல நான் உருவவாதி, எதுவா இருந்தாலும் அவங்களோட வேதிக் பிரின்சிபல் படி பண்ணும். நான் இன்னும் கிளியரா சொல்லணும்னா, கிறிஸ்டியனா, முஸ்லிமா, ஹிந்துவான்றது முக்கியம் இல்ல, ஆனா யாரா இருந்தாலும் அவங்களோட சாஸ்திரப்படி ஃபாலோ பண்றோமா அப்படின்றது முக்கியம். யார் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டு, இந்த சாஸ்திரங்களோட கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிறவன் தான் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டு. இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய அஃபென்ஸ் என்ன, இந்த கிருஷ்ணர் யாரு அப்படின்றது புரிஞ்சிக்காம இருக்கிறது தான் அஃபென்ஸ். ஏன்னா இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹியூமன் லைஃப்ல கீழே வருது, இதெல்லாம் மாயானால. ஏன்னா கிருஷ்ணர் இல்லைன்னா மாயா வில் டேக் ஓவர். அதனால துக்காலயம் அசாஸ்வதம் வில் பிகம் பர்மனன்ட். ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ரொம்ப ஈஸி. ஐயோ எங்க வீட்டுல எல்லாம் யாருமே வந்து டிவோட்டிஸ் இல்ல, சிம்பிள், கிருஷ்ண பிரசாதம் கொடுத்தாலே பெஸ்ட். சைத்தன்யா அதான் சொல்லியிருக்காரு, ஈட்டிங் ரெண்டே நாக்கு தான், அவரு ஒண்ணு சாப்பிடு, இன்னொன்னு சாண்ட் பண்ணு, அவ்வளவுதான் சொல்லியிருக்காரு. ஈஸி. அதுக்கு டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப்கோர்ஸ் பண்ணணும். டிவோஷனல் சர்வீஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா வேதங்களும் படிச்சதுக்கு, வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு செய்வ தானேஷு தத் புண்ணிய பிரதம் பிரதிஷ்வா தேதி சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்வானம் உபேதி சானம். இந்த வேதங்கள் எல்லாம் படிச்சா ஆட்டோமேட்டிக்லி எல்லாம் படிச்சதுக்கு இம்பார்ட்டன்ட் ஆகும். இது பியூரிஃபை எப்படி ஆகும், நாட் டிவோஷனல் சர்வீஸ் இல்லாம, டிவோஷனல் சர்வீஸ் இல்லைன்னா எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, வெரி சிம்பிள். என்ன சொல்றாங்கன்னா, அந்த வேதங்கள் சொல்றது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், வர்ணாசிரமங்கள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்ற ஸ்கிரிப்சர் ஃபாலோ பண்ணாலும், ஆர்கியூ பண்ணாம ஆல்டர் பண்ணாம இருந்தா கூட பியூரிஃபை ஆகும். இவென்ச்சுவலி டிவோஷனல் சர்வீஸ் கனெக்ட் ஆகும். ஸோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலனாலும் ஆட்டோமேட்டிக்கா வர்ணாசிரமங்களை ஃபாலோ பண்ணோம்னா பாதையில் வந்துடுவோம். அதனால ஸ்டாண்டர்ட் வேதிக் ஸ்கிரிப்சர்
எதை வந்து நம்ம பண்ணணும்னா 4 டிஃபெக்ட் இல்லாததால நம்ம ஏன் பண்றோம் வேதிக் ஸ்கிரிப்சர்னா 4 டிஃபெக்ட் இல்லை, அதனால அந்த ரூல்ஸும் நம்ம ஆல்டர் பண்ணக்கூடாது. நிறைய தடவை என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பகவத்கீதை தூக்கி பகவத்கீதா இந்த என்ன பஞ்சநாத்திக விதியில தூக்கி போடுவோம். நம்மளே சரி இருக்கதே ஒழுங்கா ஃபாலோ பண்றது இல்லை. அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணவே கூடாது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து வேதங்கள் வந்து நம்மள அறிஞ்சிக்கிறதுக்கோசரமும் சரி, என்ன சொல்றாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்ஜெக்ஷன் ரெண்டுமே வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் மூட்ல இருக்கணும். ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்றதுக்கு, எல்லாமே சாஸ்திரங்கள் சொல்றது, சாது சாஸ்திரா அப்படின்னு சொல்றது வந்து கிருஷ்ணரோட டைரக்ட் ரெப்ரசன்டேட்டிவ். அதனால அதை நம்ம ஆல்டர் பண்ணக்கூடாது. நம்ம கன்வீனியன்ஸ்க்கோசரம் ஆல்டர் பண்றது எக்ஸெப்ஷனா இருக்கணும். ஆனா அதுவே ஹேபிட்டா இருக்கக்கூடாது. இன்னைக்கு காலையில கல்யாணம் போயிருந்தோம். அப்ப அவங்க ஓட்டிட்டு இருந்தாங்க, ஏகாதசி இன்னைக்கு எங்க கல்யாணம், நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. நானே சான்ஸே இல்லை. அப்புறம் சொன்னாங்க, நானும் ஏகாதசி ஃபாஸ்டிங் தான் இருப்போம் எப்பவுமே. இன்னைக்கு வந்து என்னோட, அதாவது எங்களோட பசங்களோட கல்யாணத்தினால ஃபேமிலியே சொல்லிட்டாங்க ரிலாக்ஸ் பண்ணுவோம். எங்க அம்மா பாத்தியா ரிலாக்ஸ் பண்ணும் ஒன்ஸ் நிறைய நாங்க. நானே கரெக்ட், இன்னும் பெட்டரா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன ஏகாதசி இவ்வளோ பிரசாதம் இவ்வளோ பேருக்கு பண்றச்சே, அந்த ஃபேமிலியே ஏகாதசி ஃபாலோ பண்றவங்க ஃபேமிலியே ஏன் பிரேக் பண்ணும்? இன்னைக்கு ஏகாதசி கல்யாணம் நடக்குது, ஒரு 10 பேருக்கு தனியா ஏகாதசி பிரசாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அந்த செஃப் பண்ண மாட்டாரா? 1000 பேருக்கு சாப்பாடு போடுறச்சே நம்ம அந்த ரூலை பிரேக் பண்ணி ஏன் சாப்பாடு வைக்கணும்? 1000 பேருக்கு என்ன சாப்பாடு போடுறோமோ ஒரே ஒரு 10 பேருக்கு தனியா. இதுதான் நம்ம டிவோட்டிஸ் பார்த்திருக்கேன். நான் நிறைய பேர் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்றவங்க கூட பார்த்திருக்கேன் நம்ம டிவோட்டிஸ். மற்றபடி தனியா பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம் ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம், ஏகாதசி பிரசாதம் அப்படின்வாங்க. ஏன்னா அப்படியே நம்ம ஒன்றும் நிர்ஜல ஏகாதசி எல்லாம் நல்லா வாய் முட்டை நம்ம பண்றோம், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ஏன் அதனா, நம்ம என்ன சாஸ்திரா ஃபாலோ பண்ணோம்னா, நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா தர்மசாஸ்திரா, இத்திஹாசாஸ், புராணாஸ் எல்லாத்துலயுமே இந்த வேதிக் இன்ஜெக்ஷன் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதனாலதான் ஸ்ரீமத் பாகவதம்ல பாத்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின், வாட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் சாரம், எக்கச்சக்க சாஸ்திரங்கள் இருக்கு, அதெல்லாம் அப்படி ஜூஸா புழுங்கி எனக்கு சாரத்தை கொடு அப்படின்வாரு. ஆனா தர்மசாஸ்திரா, இத்திஹாசா, புராணங்கள் எல்லாமே வந்து அல்டிமேட்லி ஆண்டவனை ரீச் பண்றதுக்கு தான். ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஷீலா பிரபாத் கேட்டிருக்காரு, மாடர்ன் சொசைட்டில ப்ராப்ளமே என்ன தெரியுமா, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால அவங்க அதனால அஃபென்ஸ் பண்றாங்க. அதனால மாயாவின் பிரச்சனைகள் இருக்கு. அதனால மோட் ஆஃப் பேஷன் அண்ட் மோட் ஆஃப் இக்னரன்ஸ் வந்து காசஸ் டிமானிக் லைஃப் நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தணும் அப்படின்றத பாக்குறோம். சோ ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ரெண்டையுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு பண்ணோம்னா நம்ம எலிவேஷன் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நடக்கும். சோ இத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? 6 ஆயிடுச்சு. நான் ஒரே ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்கலாமா? ஒரு பிரசன்டேஷன் ஜஸ்ட் எடுத்துக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? ஓகே. சோ பிரபுபாத் இவர் வந்து பாத்திருக்கோம் நம்ம வந்து என்னன்னா, பேனியன் ட்ரீயோட அனாலஜி 5th சாப்டர்ல டிவைன் அண்ட் டெமானிக்ல பாத்தீங்கன்னா 14 சாப்டர் வந்து நம்ம சத்துவ குணம் சொல்றது, அண்ட் 15 சாப்டர் நம்ம பிரான்ச்சஸ் லோவர் பிரான்ச்சஸ் சொல்றது, 16 சாப்டர் வந்து டிவைன் அண்ட் டெமானிக். இதுல எப்படி வளரலாம் இறங்கலாம் அப்படின்றது. தெய்வீ அசுரத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பிகினிங்ல வந்து சம்பதம், அதாவது தெய்வீம் குணங்கள் என்ன, அசுர குணங்கள் என்னன்னு. இதுதான் லிஸ்ட் ஆஃப் தெய்வீக குணங்கள், ரைட்? நீங்க 26 குணங்கள் இருக்கு, அதை படிச்சுக்கலாம். அதே மாதிரி அசுர குணங்கள் என்னன்னு போட்டிருக்கு. ஆனா மெயினா என்னன்னா இந்த 3 தான் துவாரம் நம்ம போறதுக்கு அப்படின்றதும் போட்டிருக்கு. இதுல வந்து அபிஜாதஸ்ய அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா கிருஷ்ணா வந்து சொல்றாரு, அர்ஜுனா உன்னோட குணங்கள் ரொம்ப, உனக்கு பிறக்கச்சே நீ தெய்வீக குணங்கள். அப்படி நம்ம பசங்க வரணும்னா கர்ப்பதான சம்ஸ்காரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து என்னன்னா ஃபர்ஸ்டே வந்து நல்ல நம்ம யோனியில் நல்ல கருவை வளர்க்கறதுக்கு நம்ம பண்ற பிரேயர்ஸ் தான். அதனால இவ சொல்லியிருக்க, நீ ஒன்னும் ஒரி பண்ணிக்காத, நீ வந்து அப்படிதான் பண்ணியிருக்க, அதனால நீ வந்து சண்டை போடுறதால நான் அசுரனா அப்படின்ற சந்தேகத்தை ரிமூவ் பண்றாரு. ஏன்னா சண்டை போட்டா யூ ஆர் நாட் நெசசரிலி அன் அசுரன். சண்டை வந்து போடுறதுக்கு ரீசன் வந்து பேசிக்லி என்னன்னா உன்னோட டியூட்டி. அதனால வர்ணாசிரமத்தை ஹைலைட் பண்றது. வர்ணம் ஆசிரமம், உன் வர்ணம் படி யூஆர் சத்ரியா, தேர்ஃபோர் யூ ஹேவ் டு ஃபைட். அதுதான் நீ வந்து பண்ண வேண்டியது. விட்டெல்லாம் ஓட முடியாது, அதை வச்சுதான் பண்றாங்க அப்படின்னு. அதனால அல்டிமேட்லி என்னன்னா டிவைன் குவாலிட்டிஸ்,
நிறைய பேருக்கு ஏன் பிடிக்காது, இப்போ டாலரேட்டு ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணணும் அப்படின்னு இப்போ இருக்கிற எல்லாருமே டிவைன் தான், எல்லாமே சவுண்ட் தான். பாத்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற எல்லா சவுண்டும் டாலரேட் பண்ணுவாங்க. இவர் இப்ப பிரபுபாத் சொன்ன மாதிரி மோட்டர் பைக் புர்ரான்னு போகும், அப்ப தாங்கவே முடியாது. ஏரோப்ளேன் தலை மேல போகும், அதுவும் ஓகே ரைட். ஆனா கீர்த்தனை வந்தா உடனே வெரி நைஸ் வேர்ட், பா எனக்கு மைண்ட் என்னமோ பண்றதுப்பா. இதை ஆண்டியே சொல்லுவாங்க, நாங்க ட்ரிப்ளிகேன் எதிர் வீடு, நாங்க பாண்டுரங்கா கோயிலுக்கு எதிர் வீடு. அந்த ரோடு ரொம்ப சின்ன ரோடு, மிஞ்சி போனா 30 அடி கூட இருக்காது. அப்போ பாத்தீங்கன்னா ஃபுல் டே கீர்த்தன் போயிட்டே இருக்கும். எல்லாம் ஹரே கிருஷ்ணன் கீர்த்ததா, ஆனா அதோட மெட்டு நம்ம மெட்டு இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டியூன். பட் பேசிக்லி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே அன்ற மெட்டு தான். ஸோ இப்போ என்னன்னா அந்த நாய்ஸ் ஐயோ எனக்கு தலையே வெடிச்சிடுவான்வாங்க. அப்போ நம்ம ப்ராப்ளம் என்னன்னா என்னென்னமோ சவுண்டு கேட்குறாங்க, ஆனா இந்த கீர்த்தனோட சவுண்ட் ஏன் பண்ண முடியலன்னா அசுர குணங்கள் இருக்கு அப்படின்னு. மார்னிங் 7 மணிக்கு நம்ம என்னன்னா கிளாஸ் எடுத்தா கொஞ்சம் இது நான் இங்கேயே பார்த்துருக்கேன். ஹீரானந்தானி எங்கேயாவது 2000 பேர் இருப்பாங்க. அங்க சிலர் ஒரு வருஷத்துக்கு 10 நாள் தான் கும்பிடுவாங்க கணேச சதுர்த்தி. அதுக்கு அரை மணி நேரம் அந்த சாங்கு 7 மணிக்கு போட்டா கூட டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சவுண்டு குறைச்சிக்கோங்க, ஆடியோ போடவே கூடாது. வாயில வேணா பாடுங்க, ஆனா ஆடியோ போடக்கூடாது. வாயில பாடுங்கன்னு சொல்லுவாங்க, ஆடியோ போடக்கூடாதுனால நாங்களே வாயில பாட ஆரம்பிச்சிட்டோம். எதுக்குன்னா எவ்வளவோ சவுண்ட் இருக்கு, ரோடு சவுண்டு. அப்படியே நம்ம ஒன்றும் ப்ரூஃப் சவுண்ட் ப்ரூஃப் வீடெல்லாம் இல்லை, எல்லாம் சவுண்ட் இருக்கிற ப்ரூஃப். ஆனா அந்த மென்டாலிட்டி இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஓகே, அதுக்கப்புறம் வரலாம். ஸோ பேசிக்லி நம்ம பொறாமை இதெல்லாம் இருக்கிறதால நம்ம கீழே இறங்கிட்டே இருக்கோம். அதனால இந்த அசுர குணங்கள்ல இருக்கிறதால இதெல்லாம் நம்ம இறங்கி கொண்டே இருக்கோமே தவிர பர்மனண்டா நம்ம நரகத்தில் தான் போவோம் அப்படின்னு. இதுல இருந்து நம்ம மோட் ஆஃப் குட்னஸ்க்கு போகணும். அப்பதான் நம்ம சத்வத்திலிருந்து சுத்த சத்வ பிளாட்ஃபார்ம்ல போய் ஸ்பிரிச்சுவல் லைஃபை என்ஜாய் பண்ண முடியும். இதுதான் மெயின் திங். ஸோ இதோட மெயின் ரீசன் என்ன? அசுர குணங்களை அழிக்கணும், நல்ல குணங்களை ஏத்தணும். எப்படி முடியும்? சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணா முடியும். சாஸ்திரங்களையும் ஃபாலோ பண்ண முடியலன்னா நம்ம சொல்ற வர்ணத்தின் ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்ம நரகலோகத்துக்கு போக மாட்டோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரிங்களா? சாஸ்திர சக்ஷு அப்படின்னா இந்த உலகத்தை நம்ம கண்ணால பார்க்காம சாஸ்திரத்தின் கண்ணோட்டத்தில் பண்ணணும். அப்பதான் இல்லைன்னா உக்ர கர்மங்களா செஞ்சு கொண்டே வருவோம் அப்படின்றத நம்ம சொல்றோம். இதோட श्रीला प्रभुपाद की जय। हरे कृष्णा। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय। श्रीला प्रभुपाद जय। नामाचार्य हरिदास ठाकुर जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா மீண்டும் ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டியூஸ்டே மீட் பண்ணலாம். ஓகே மாதாஜி. அதான் சாஸ்திரங்கள் எல்லாம் மேக்சிமம் நம்ம குருமார்கள் தான் பண்றோம். நம்ம எல்லாம் சாதாரண ஆளுநர்லாம் நிறைய சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றது இல்லையே. நம்மளுக்கு யாராவது பண்டிட்ட வீட்டுல கொண்டு வந்துட்டு அவங்க சொல்றபடி செய்யறோம், அவ்வளவுதான். சோ சாஸ்திரம்னா நீங்க சொல்றது கரெக்ட். பட் இப்போ நம்ம பண்றது சாஸ்திரம் வச்சுதான். சாண்டிங் பண்றது, ஸ்ரவணம் கேட்கறது, இப்போ கிளாஸ் கேட்கறதெல்லாம் பண்றோம். தட் இஸ் 1%. டோட்டலா பகவானுக்கு எல்லாம் பண்ணணும், அந்த கோவில் மாதிரி நமக்கு இதெல்லாம் பண்ணா தெரிஞ்சுட்டாதான் பண்ண முடியும். சாஸ்திரம்ன்றது நம்ம வழிமுறைகளை பத்தி சொல்றாங்க. நீங்க சொல்றது பஞ்சராத்திரிகா விதி, சாரி நீங்க ஆமா பஞ்சராத்திரிகா பத்தி சொல்ற பூஜைகள். சாஸ்திரம்னாக்க சாஃப்டா பேசுறது இதெல்லாமே சாஸ்திரத்துல இருக்கே. சோ என்னெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமோ இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இப்போ நான் ஹார்ஷா பேசுறேன்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கணும். நீங்க ஃபாஸ்டா பேசுறீங்கன்னா ஸ்லோவா பேசுங்க. சோ அந்த மாதிரி ஒருத்தர் நம்ம மாத்திக்க வேண்டியதா ரைட். சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். எவ்வளவு அகாமடேட் பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம லிபரேட் ஆகும், அவ்வளவுதான் பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. 9 பண்ணிட்டா. ஹரே கிருஷ்ணா. அனசூயா மாதாஜி ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களா? இல்லைங்க மாதாஜி சொன்னாங்களே கோயில் சொன்னாங்களே, கோயில்ல பண்றது ஆகம விதிப்பறை தப்பாளி அது நம்ம வீட்டுல செய்ய முடியாது. குருமார்களுக்கு தான் அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் தெரியும், நமக்கு சாதாரண இருக்கவங்களுக்கு என்னத்த தெரியுதுன்னு. அதான் சொன்னாங்க, நான் சாதாரண ஆள், எனக்கு இது அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு பண்ண முடியாது. ஆனா அவங்க சொன்னது வேற. பஞ்சராத்திரிக விதி, கோயில் விதிகள் வேற. நம்ம இருக்கிறத விட்டுட்டு இல்லாத நம்ம எப்படி இருக்கணும்ன்றத போட்டிருக்காங்க, அதை பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஆண்டவனுக்கு என்ன பண்ணணும்ன்றத நம்ம அப்புறம் பண்ணலாம், ரைட். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி விதிப்படி பண்றோமான்றத ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? விச் இஸ் பாகவத விதி. சோ ஃபர்ஸ்ட் பாகவத விதி, அதுக்கப்புறம் பஞ்சராத்திரிக விதி. ஹரே கிருஷ்ணா. ரைட். 9 பண்ணிடுறேன்.